ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. இருக்கீங்களா? ஸ்வாதி, செல்வம். ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம இன்னைக்கு 14வது அத்தியாயம் குணத்திரய விபாக யோகம், 3 குணங்களை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ இந்த ஜட இயற்கையோட இந்த குணங்கள் வேற எந்த லோகத்திலயும் இது கிடையாது. வெறும் ஜட உலகத்துல மாத்திரம் இந்த 3 குணங்கள், அதுதான் முக்குணங்கள் தான் நம்ம எல்லாருமே ஆட்டி படைக்கின்றது அப்படின்ட்டு சொல்லலாம். இது யார் படைத்தார்கள் அப்படின்னா பகவான் தான் இந்த முக்குணங்களையும் படைத்தார். ஆனால் அவர் இந்த முக்குணங்களுக்கும் அவருக்கும் சம்பந்தம் எதுவும் கிடையாது அப்படின்ட்டு இங்க சொல்றாங்க. ஸோ நம்ம போறதுக்கு முன்னாடி நம்ம மங்களாச்சரண் பாடிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகய சாக்ஷுருன்மிலிதமேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஹே கிருஷ்ணா கருண சிந்தோ தீனபந்தோ ஜெகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதா விருந்தாவனேஸ்வரி ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு 14வது அத்தியாயம் போறதுக்கு முன்னாடி நம்ம நேத்து என்ன பார்த்தோம் அப்படின்னு, நேத்தியோட தலைப்பு என்னன்னு தெரியுமா இருக்காது? நேற்றோட தலைப்பு கஷேத்திரம் விபாக யோகம் அப்படின்ட்டு சொன்ன. அதாவது நாம நம்மளுடைய இடம், அதாவது நம்மளுக்கு இந்த ஜட பூமியில இருக்கிறதுக்கான ஒரு இடம், அதுதான் நம்மளுடைய உடல். அதுதான் கஷேத்திரஜன் அப்படின்னா நமக்கு இந்த உடலை தெரியும். நமக்கு எல்லாருக்குமே பகவான் எல்லா ஜீவராசிகளும் அத்தனை பேரையும் பகவானுக்கு தெரியும். அதுதான் கஷேத்திரஜன் அப்படின்ட்டு சொல்றாங்க. சோ அர்ஜுனன் 6 கேள்வியை கேட்கிறாங்க. 6 கேள்வியை கேட்டுட்டு அவர் சொல்றாரு, அப்படி இது என்ன, அறிவுனா என்ன, நேயம்னா என்ன, புருஷான்னா என்ன, பிரகிருத்தினா என்ன, அந்த மாதிரி 6 கேள்விகள் கேட்கிறாரு. பகவான் ஒன்னொன்னுத்துக்காக அவர் விளக்கிறாரு. கஷேத்திரம் அப்படின்னா நம்மளுடைய உடல், கஷேத்திரஜன்னா அந்த உடலை அறிபவர். அப்புறம் ஞானம் அப்படின்னா எதை பத்தி அப்படின்னா இந்த உடலை பற்றியான ஞானம் நம்மளுக்கு வேணும் அப்படின்ட்டு சொல்றாங்க. சோ அறிவு அப்படி பெறுவதற்கு என்னென்ன செயல்முறை வேணும் அப்படின்னா, பகவானை எப்படியெல்லாம் அறியணும் அப்படின்னா அதுக்கு உண்டான வழிமுறைகளை நம்ம இங்க விளக்கியிருக்காங்க. ஜீனியம், அதாவது அறிவின் பொருள். சோ நம்ம பகவானை பத்தி நிறைய நம்மளுக்கு தெரியணும் அப்படின்னா அவரை பத்தி நம்ம எப்படி படிச்சுக்கணும் அப்படின்னா, நம்ம ஒரு ஆன்மீக குரு மூலமாக நம்ம அவரை பத்தி நம்ம படிச்சுக்கணும். இது பிரகிருதி அப்படின்றது இந்த ஜட இயற்கையை தான் பிரகிருதி அப்படின்றாங்க. புருஷா அப்படின்றது என்ன அப்படின்னா பகவானை தான் புருஷா. இப்போ அதுதான் 15வது அத்தியாயம், நாளைக்கு பார்க்க போற அத்தியாயம் புருஷோத்தம யோகம். ஸோ புருஷர்களுக்கெல்லாம் உத்தமமானவர் அந்த மாதிரி பர்ஃபெக்ட் மேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி இது பகவான் தான். ஸோ 2 பேருமே, பிரகிருதின்றது நம்மளுடைய பூமி தாய், அடுத்தது புருஷா அப்படின்றது நம்மளுடைய பகவான். ஸோ இது 2மேயோட யூனியன்னால என்ன நடக்கிறது அப்படின்னா நிறைய இந்த முக்குணங்கள் தோன்றுகின்றது. அப்புறம் நம்ம ஜட பூமியில எல்லாரும் வாழறதுக்கான பொருட்கள் எல்லாமே உற்பத்தி ஆகின்றது. இது எல்லாமே 2 யூனியன் தான் இதெல்லாம் நடக்குது அப்படின்றது சொல்றாங்க. ஸோ அறிவின் பார்வை அப்படின்னா இந்த கஷேத்திரஜன், அந்த பகவானை பத்தியான அறிவு நம்மளுக்கு கண்டிப்பா தெரியும். அவர் தான் சுப்ரீம் கண்ட்ரோலர் அப்படின்றத நம்ம தெரியணும் அப்படின்றது சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. 14வது இதுல குணங்களின் நிபந்தனை பத்தி சொல்றாங்க. சோ இந்த முக்குணங்கள் பத்தி சொல்றாங்க. முக்குணங்கள்னா என்ன, அதை பத்தியான நிபந்தனைகள், இந்த குணம் இருக்கக்கூடியவர்கள் எப்படி எப்படி எல்லாம் இருப்பாங்க, குணாதிசயங்கள் சொல்றாங்க. அடுத்தது செயல்களின் மற்றும் இறப்பு, அவங்களுடைய இறப்பு எப்படி இருக்கும், அவங்களுடைய செயல்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதும் இங்க நம்ம பார்க்கணும். அடுத்தது முறைகளை மாற்றுதல், எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா அந்தந்த முறையோட வரணும் அப்படின்ட்டு சொல்றாங்க. என்ன அப்படின்னா
நிறைய அந்த மாதிரி முறைகள் வந்து இப்ப இந்த தற்காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா முறைகள்லாம் வந்து மாறி நடக்கக்கூடியது. அது நிறையவே வந்து இருந்துட்டு இருக்கு. அது வந்து முறைகள் மாறுறதுனால நிறைய வந்து கன்ஃபியூஷன் வந்து வரும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நம்ம வந்து சொல்றோம் ஜாதிகள் இல்லை அடி பாப்பா, மதங்கள் இல்லை அப்படின்ட்டு வந்து சொல்றோம். ஸோ நிறைய வந்து இந்த மதங்கள் அப்படின்றது என்ன அப்படின்னா எல்லாருமே வந்து படைக்கப்பட்டது வந்து பகவானால தான் எல்லாருமே வந்து படைக்கப்பட்டாரு. ஆனா நம்ம வந்து சொல்றாங்க இல்லையா, அந்தந்த முறையில இருக்கக்கூடியவங்களை நம்ம மணந்தாதான் நம்ம வந்து ஒழுங்கான ஒரு சந்ததி வந்து நம்மளுக்கு வந்து வரும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. முறையை மாற்றி நம்ம வந்து ஏன் அவங்கள போய் பண்ணிக்கூடாது, ஏன் அவங்கள லவ் பண்ணக்கூடாது அப்படின்றதெல்லாம் நிறைய கேள்விகள் வந்து வரும். சோ நீங்க வந்து அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா முறை மாறும்போது கன்ஃபியூஷன் தான் வந்து வரும். ஃபர்ஸ்ட் எல்லாம் நம்மளுக்கு வந்து நல்லபடியாவே இருக்கும். அப்புறம் வந்து ஒரு குழந்தை அப்படின்னு பிறந்துட்ட அப்புறம் நம்மளுக்கு வந்து அது கன்ஃபியூஷன் வந்து ஆரம்பமாகும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சொல்லலாம் நம்ம. ஆனா ஏதோ ஒரு இதை வந்து நம்ம கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணி ஆகும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ முறைகளை மாற்றுதல். ஸோ இப்ப வந்து சத்துவ குணத்தில் இருக்கக்கூடியவர்கள் வந்து சத்துவ குணத்தில் இருக்கக்கூடியவர்களை நம்ம இந்த புலால் உண்ணாதவர்கள் அப்படின்னா அந்த புலால் உண்ணாதவர் வீட்டுல நம்ம வந்து கல்யாணம் பண்றதுன்றது ரொம்ப நல்லது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ புலால் உண்ணக்கூடிய வீட்டுல பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா அந்த கன்ஃபியூஷன் வரும். அந்த பொண்ணும் சாப்பிட மாட்டான், ஆனா அந்த பையன் சாப்பிடுவா அப்படின்னும் போது கன்ஃபியூஷன் வந்து வர ஆரம்பிக்கும் அப்படின்ட்டு வந்து சோ புலால் கொள்ளக்கூடியவர்களுக்கு என்ன மாதிரியான குணம், அப்புறம் வந்து வெறும் வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் சாப்பிடக்கூடியவர்களுக்கு என்ன மாதிரியான குணம் அப்படின்ட்டு வந்து இது எல்லாமே நம்ம விவாதிக்கிறோம். இது எல்லாமே வந்து பகவான் அதுதான் வந்து சொல்றாரு. அதுக்கு ஏத்தாற் போலதான் அவர்கள் வந்து இது வந்து ஜாதி அப்படின்றதே வந்து கிடையவே கிடையாது. இது வந்து புலால் உண்ணுபவர்கள், புலால் உண்ணாதவர்கள், அந்த இது ரெண்டு தான் வந்து இருக்கக்கூடியது. சோ புலால் உண்ணும் போது நம்மளுக்கு என்னெல்லாம் பிரச்சனைகள் வருது அப்படின்றதையும் வந்து அவர் வந்து இந்த 17வது அத்தியாயத்துல ரொம்பவே வந்து விளக்கமா வந்து சொல்றாரு. சோ அந்த முறையை வந்து நம்ம மாற்றக்கூடாது அப்படின்ட்டு வந்து ஸ்ரீ பகவானுவாச்ச. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா வந்துட்டீங்களா? ஓகே. ஆமா மாதாஜி. ஸ்ரீ பகவானுவாச்ச பரம் பூய பிரவஷ்யாமி ஞானானாம் ஞானமுத்தமம் யஞாத்வ முனய சர்வே பராம் சித்திமிதோ கதஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எல்லா ஞானங்களிலும் உயர்ந்தது இந்த பரம ஞானம். நான் உனக்கு மீண்டும் வந்து கூறுகின்றேன். இதனை அறிந்த முனிவர்கள் அனைவரும் தெய்வீகமான பக்குவ நிலையை அடைந்தனர் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ இங்க வந்து நிமி சக்கரவர்த்தி அப்படின்ற வந்து காமிக்கிறாங்க. சோ இது வந்து சத்தியயுகத்துல நடந்தது. சத்தியயுகத்துல வந்து நிறைய சத்தியயுகன்ற இது திரேதா யுகத்துல அந்த யுகத்துல நடக்கக்கூடியது நிறைய யாகங்கள்லாம் வந்து வளர்க்கக்கூடியவர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இந்த யஜ்யங்கள் அப்படின்னு இந்த யஜ்யங்கள்லாம் வளர்க்கறதுனால என்ன ஆகுது அப்படின்னா அது வந்து உடனே வந்து ரிசல்ட் வந்து எப்படி தெரியும் அப்படின்னு ரிசல்ட்ன்ற மாதிரி இல்லை, அதை வந்து ஆமோதிக்கின்றேன் அப்படின்ட்டு வந்து சொல்றேன், அதை நான் ஒத்துக்கொள்கிறேன்னு சொல்றாங்க இல்லையா. அது மாதிரி வந்து இந்த யஜ்யங்கள்லாம் வந்து பண்ணும்போது வேத மந்திரங்கள்லாம் வந்து இந்த பிராமணர்கள் வந்து வந்து சொல்லுவாங்க. அதை வந்து இது பண்றதுக்காக ஒத்துக்கிறேன் அப்படின்றதுக்காக ரிஷிகள் அத்தனை பேரும் வந்து வந்து அந்த இடத்த வந்து ஆசீர்வதிப்பாங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இது வந்து நிமி சக்கரவர்த்தி என்ற ஒருத்தர் இருந்தாரு. சோ அவர் வந்து யஜ்யங்கள்லாம் வந்து நடத்துவாரு. நாடு வந்து சேமமா இருக்கணும் அப்படின்றதுக்காக யஜ்யங்கள் நடத்துவாரு. யாரை வைத்துக் கொண்டுன்னா அந்த பிராமணர்களை வைத்துக்கொண்டு யஜ்யங்கள் வந்து நடத்துவாங்க. அதுக்கு உடனே அவங்க வந்து அந்த இடத்துல வந்து அவங்க எல்லாம் இருப்பாங்க அப்படின்ற ஒரு இதுதான் இந்த தாட் ப்ராசஸ் வந்து டெவலப் ஆகுது. என்ன அப்படின்னா ஒரு எப்படி வந்து ஒரு ராமாயணம் சொல்லும் போது ஆஞ்சநேயர் அங்க வருவாரு அப்படின்ட்டு வந்து பூரண நம்பிக்கை எல்லாருக்குமே வந்து இருக்கு. அது மாதிரி வந்து எங்கெங்கெல்லாம் வேத மந்திரங்கள் ஒலிக்கின்றதோ அந்த இடத்துல எல்லாம் வந்து ரிஷிகள் முனிவர்கள் வந்து வருவார்கள் அப்படின்ட்டு வந்து இருந்துச்சு. சோ அந்த ஞானத்தை வந்து பகவான் வந்து வழங்கிப்பாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதம் ஹரே கிருஷ்ணா. அது என்ன ஓடுது மாட்டாது, நான் புக்க பார்த்து வாசிக்கிறேன். இதம் ஞானம் உபாசித்ய மம சாதர்மியம் ஆகதாக சர்கே பினோபஜாயந்தே பிரளயேன வியதந்தி ச. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த ஞானத்தில் நிலை பெறுவதால் ஒருவன் என்னை போன்ற தெய்வீக இயற்கையை அடைய முடியும் அப்படின்ட்டு வந்து சொல்றான். இவ்வாறு நிலை பெற்ற பின் அவன் படைப்பின் போது பிறப்பதோ பிரளயத்தின் போது தொல்லை உறுவதோ இல்லை அப்படின்ட்டு வந்து சொல்றான். என்ன மாதிரியான ஞானம் அப்படின்னா பகவானை பத்தியான ஞானம் வந்து யாருக்கெல்லாம் வந்து தெரிகின்றதோ அவங்க எல்லாருமே வந்து தெய்வீக இயற்கையை அடைய முடியும். அதாவது பகவான் இருக்கக்கூடிய இந்த
வைகுண்ட லோகத்தை வந்து கோலோக விருந்தாவன் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அந்த இடத்தை வந்து அடைய முடியும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. யாரெல்லாம் அந்த இடத்தை அடைகின்றார்களோ அவர்களுக்கு வந்து இந்த பிறப்பு இறப்பு அந்த மாதிரியான தொல்லைகள்லாம் வந்து வரவே வராது. அவங்க வந்து நித்தியமான என்னோட உலகத்துல அவர்கள் வாழ்வார்கள் அப்படின்ட்டு பகவான் வந்து சொல்றாங்க. அடுத்தது ஹரே கிருஷ்ணா. சர்வேஷன். सर्वयोनिषु कौन्तेय मूर्तय सम्भवन्ति याः तासां ब्रह्म महत्योनिर् अहं बीजप्रदपिता. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. எல்லா உயிரினங்களும் உலகில் பிறப்பினால் சாத்தியமாக்கப்படுகின்றன. மேலும் நானே விதையளிக்கும் தந்தை என்பதை புரிந்து கொள்ளப்பட வேண்டும். அவர் தான் சொல்றாரு, என்ன மாதிரியான உயிரினங்கள் வாழணுமோ அது அத்தனையும் வந்து சாத்தியப்படுத்தப்படுகின்றன. நம்ம நினைச்சு பார்க்க முடியாது. திடீர்னு ஏதோ வந்து 3 கண்கள் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு கனவுல வந்தது அப்படின்னா அந்த 3 கண்களோட இருக்கக்கூடிய இது வந்து மனிதனோ இல்ல பறவையோ ஏதோ ஒண்ணு இருக்கு. அதனால சாத்தியமாக்கப்படுற எல்லா எந்த விதமான மிருகங்களோ எந்த விதமான மனிதர்களோ இங்க சாத்தியமாக்கப்படும். ஏன் அப்படின்னா அதை விதைய அடிக்கக்கூடிய தந்தையே வந்து பகவான் தான். அப்படின்னா என்ன, இந்த லேண்ட் வந்து ஃபர்டைலா இருக்கு அப்படின்னும் போது இந்த என்ன சொல்றது வளமாக இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து பகவான். அவர் தான். அதனால்தான் அவர் வந்து விதையளிக்கக்கூடிய தந்தை அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இப்போ விதைகள் அப்படின்றது எப்படி வரும் அப்படின்னா, ஒரு நாடு வந்து சுபிக்ஷமா இருந்தது, மும்மாரி பொழிஞ்சது அப்படின்னா மழைகள். அப்போ வந்து அந்த இந்த வளம் வந்து மண் வளம் வந்து ஜாஸ்தியா இருக்கும். இந்த ப்ரொடக்ஷன் வந்து ஜாஸ்தியா இருக்கும். ப்ரொடக்ஷன் ஜாஸ்தியாகும் போது மண்ணோட வளம் வந்து நல்ல இயற்கை உரங்களை போட்டு இந்த மாதிரியான செடிகள் எல்லாமே தானியங்கள் எல்லாமே வந்தது அப்படின்னா எல்லாருமே வந்து நோய் நொடி இல்லாம இருக்கக்கூடியவர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். ஆனா இப்ப வரக்கூடிய இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கும்போது நிறைய வந்து இந்த கெமிக்கல்ஸ் தான் நிறைய வந்து போடுறாங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா தெரியவே தெரியாது. திடீர்னு பார்த்தா அங்க கேன்சர்னுவாங்க, இவங்க கேன்சர்னுவாங்க, இதுல இறந்துட்டாங்க அப்படின்னு. சோ அதுக்கு வந்து ஒரு தீர்வு அப்படின்றது காண்றதுக்கு வந்து முடியாது. அந்த நோயினால வந்து இறந்துட்டாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். அந்த நோய் எதனால வந்தது, அது யாரோட மூல காரணம் என்ன அப்படின்றது ஆராய்ச்சி வந்து யாருமே வந்து வெளிக்கொண்டு வர்றது கிடையாது. சோ இது வெளிக்கொண்டு வந்தாச்சு என்ன அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா மருந்துக்கு வந்து வேலை இல்லாதபடி ஆயிடும். அதுதான் வந்து இங்க வந்து சொல்றாங்க. யாருமே வந்து இது வரைக்கும் எவ்வளவு ரிசர்ச்சஸ் எல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கேன்சர்ன்றது ஏன் வருது, எதனால வருது அப்படின்றது யாராலையுமே வந்து கண்டுபிடிக்க மாட்டேன். அது எனக்கு வந்து புரியாத புதிரா வந்து இருந்துட்டு இருக்கு. எதனால வந்து அது வருது, ஏன் அதை வந்து கட்டுப்படுத்த முடியாது. யார பாரு ஒவ்வொரு ஃபேமிலியிலயும் யாரா ஒருத்தர் வந்து ஏதோ இந்த மாதிரியான வியாதியில வந்து இறந்து போறாங்க அப்படின்றது இருக்கு. சோ அப்படின்னா என்ன அப்படின்னா நிறைய வந்து கெமிக்கல்ஸ் வந்து நம்ம ரொம்ப யூஸ் பண்றோம். உரங்கள்னு சொல்லலாம், கெமிக்கல் உரங்கள் போட்டு இது பண்றதுனால அந்த கெமிக்கல் உரத்தோட ரியாக்ஷன் வந்து நம்ம பாடியில வந்து இந்த கேன்சர் செல்ஸா வந்து மாறுறது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அண்ட் மோரோவர் நம்மளுடைய மூக்குணங்களும் ரொம்ப அது ரொம்ப சில சமயம் நம்ம வந்து ரொம்ப கோவப்படுவோம். கோவப்படும் போது என்ன ஆகுது அப்படின்னா அது ஒரு விதமான கெமிக்கல் நம்மளோட உடம்புல வந்து உற்பத்தி ஆகும். அந்த கெமிக்கல் வந்து நம்ம வந்து ஒழுங்கா பண்ணல அப்படின்னா அதுக்கு உண்டான தீனியை நம்ம போடல அப்படின்னா நம்மளுக்கு வந்து அது வயிற்றுல கொண்டு போய் அது சேர்க்கும். சோ அடிக்கடி கோவப்பட்டு இந்த மாதிரி பண்ணக்கூடியவர்கள் எய்தர் பிபிஓ இல்ல இந்த மாதிரியான கேன்சர் மாதிரியான நோயினால வந்து அவஸ்தைப்படுகின்றார்கள் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். சோ அந்த கெமிக்கல்ஸ் வந்து ஜாஸ்தியா இருக்கிறதுனால அதனால நம்ம வந்து மண் வளம் வந்து குறைஞ்சிருக்கு. மண் வளம் குறையும் போதுதான் நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆர்டிபிஷியல் ஃபர்டிலிட்டி சென்டர் அப்படின்றது நிறைய வருது. எத்தனை பேர் நீங்க வந்து பாத்திருக்கீங்க ஆர்டிபிஷியலா ஃபர்டிலிட்டி சென்டர்? என்ன இந்த தனமா இயற்கை இல்லாத ஒரு மருந்து கொடுத்து அவங்கள வந்து கருத்தரிக்கிறது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடியதெல்லாம் நிறைய சென்டர்ஸ் வந்திருக்கு. உங்களுக்கு நீங்க பாத்திருக்கீங்களா அந்த மாதிரி ஏதாவது? சுவாதியோ இல்ல செல்லமணி, அஜய் பாத்திருக்கீங்களா அந்த மாதிரி ஃபர்டிலிட்டி சென்டர்ஸ்? என்ன இருக்கீங்களா? இருக்காங்க மாதாஜி. ஓகே. சோ அந்த மாதிரி நிறைய வந்து இந்த மாதிரி இயற்கையை தாண்டி நம்ம வந்து போறதுனால நிறைய பிரச்சனைகள் வந்து உண்டாருக்கு அப்படின்னு. சோ இங்க குணங்கள் பத்தி வந்து சொல்றாங்க. என்னென்ன குணங்கள்? ஹரே கிருஷ்ணா. சத்வம் ரஜஸ்தம இதி குணா பிரகிருதி சம்பவாக
நிவத்னந்தி மகாபாகோ தேகே தேகினம் அவ்யயம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் ஆகிய முக்குணங்களால் ஆனது இந்த ஜட இயற்கை. வலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, நித்தியமான உயிர் வாழியின் இயற்கையின் தொடர்பில் வரும்போது இந்த குணங்களினால் அவன் கட்டுப்படுத்தப்படுகின்றான். சோ எது நம்மள கட்டுப்படுத்துறது அப்படின்னா இந்த முக்குணங்கள் தான் நம்மள கட்டுப்படுத்துகின்றது. இங்க நம்ம இந்த 3 பெண்கள் இருக்காங்க. எல்லோ கலர் போட்டு இருக்கிறவங்க சத்துவகுணம், ரெட் கலர்ல இருக்கக்கூடியவர்கள் ரஜோகுணம், இந்த மாதிரி ஊதா கலர்ல இருக்கக்கூடியவர்கள் பாத்தீங்க அப்படின்னா தமோ குணத்தை சேர்ந்தவர்கள். தத்ர சத்வம் நிர்மலத்வாத் பிரகாசகம் அநாமயம் சுக சங்கேன பத்னாதே ஞான சங்கேன சானக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பாவமற்றவனே, மற்றவற்றை விட தூய்மையானதான் சத்துவகுணம் அப்படின்ட்டு சொல்றாங்க. தூய்மையானது அப்படின்னு வரும்போது அவங்க என்ன மாதிரியான உணவு பழக்கங்கள், செய்கைகள், செயல்கள் அதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். அதாவது பிரகாசப்படுத்துவதாகவும் எல்லா பாவ வேளையிலிருந்து விடுவிப்பதாகவும் அமைகின்றது. இக்குணத்தில் நிலை பெற்றவர்கள் இன்பத்தின் தொடர்பினாலும் ஞானத்தின் தொடர்பினாலும் பந்தப்படுகின்றனர். சோ இந்த சத்துவ குணத்தை பத்தி இந்த விளக்கம். சத்துவ குணம்ன்றது எப்பேற்பட்டது? அவங்க ரொம்ப பிரகாசமாக இருப்பாங்க. எந்த பாவ வினைவுகளிலிருந்தும் விடுவிப்பதாக அமைகின்றது. ஏன் அப்படின்னா அவங்க நிறைய இந்த என்ன சொல்றது, குட் அப்படின்னு சொல்றது, நல்லவங்களாக இருக்கின்றார்கள். அதனால எந்த ஒரு பாவமும் அவங்களை அண்டுவது கிடையாது அப்படின்னு சொல்லலாம். மத்தவங்க கிட்ட பேசும்போது தன்மையா பேசுறது, அவங்கள என்கொயர் பண்ணுவாங்க, நீங்க எப்படி இருக்கீங்க, எதா இருக்கீங்க, இந்த ஹாஸ்பிட்டாலிட்டின்னு சொல்லுவாங்களே, வீட்டுக்கு வந்தா உபசரிக்கிறது, யாரு இப்ப இந்த சமமா பார்க்கக்கூடியவர்கள் அப்படின்ட்டு சொல்றாங்க. இந்த குணத்தில் நிலை பெற்றவர்கள் இன்பத்தின் தொடர்பினாலும் அவங்க எப்பவுமே குட்டா இருக்கிறதுனால அவங்க இன்பமாக இருக்கக்கூடிய அந்த தொடர்பு அவங்க கிட்ட இருக்கு. அது ஞானம், அதாவது அறிவு அவங்களுக்கு ஜாஸ்தி இருக்கு அப்படின்ட்டு சொல்றாங்க. அதனால இவங்க எல்லாருமே இந்த 2 தொடர்புனாலும் பந்தப்படுகின்றனர் அப்படின்றாங்க. அடுத்தது ரஜோகுணத்தில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி இருப்பார்கள்? ரஜோ ராகத்மகம் வித்தி கிருஷ்ணா சங்க சமுத்பவம் தன்னிவத்நாதி கௌந்தேய கர்ம சங்கேன தேகினம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. குந்தியின் மகனே, எல்லையற்ற ஆசையாலும் ஏக்கத்தாலும் பிறந்த ரஜோகுணத்தின் காரணத்தினால் உடலை உடைய உயிர் வாழி பௌதீக பலநோக்கு செயல்களால் பந்தப்படுகின்றன. சோ இவங்க ரஜோகுணத்துல இருக்கக்கூடியவங்க எப்பவுமே ரொம்ப பேராசை ஜாஸ்தியா இருக்கும். மத்தவங்க யாராவது நல்ல பணமா இருந்துச்சு அப்படின்னா அவங்கள ஏக்கத்தோட பார்க்கக்கூடியவர்கள் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரி பிறந்த ரஜோகுணம் உடலை உடைய உயிர் வாழி, அதாவது ஒவ்வொரு உயிர் வாழியும் ரஜோகுணத்தில் இருக்கக்கூடியவர்கள் பௌதீக பலன் நோக்கு, நான் இதை பண்ணினா எனக்கு இது வரும், இந்த லாபம் வரும், இந்த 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 காரியம் நான் பண்ணினேன் அப்படின்னா இவ்வளவு பணம் வரும், அந்த மாதிரி நம்ம ஒரு செயலையுமே நம்ம பலநோக்கு செயல்னால நம்ம பந்தப்படுத்தப்படுகின்றனர் அப்படின்ட்டு சொல்றோம். தமோ குணம். தமஸ்வஜானஜம் வித்தி மோகனம் சர்வதேகினாம் பிரமாத லஷ்யதித்ராபிஸ் தன்னிவத்நாதி பாரத. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பரதனின் மைந்தனே, இவங்க எல்லாருமே அறியாமையில் இருக்கக்கூடியவர்கள் அப்படின்ட்டு சொல்றாங்க. அறியாமைனல் அப்படின்னு வரும்போது இந்த நம்ம என்ன பண்றோம் ஏது பண்றோம்ன்றது தெரியாது. இப்ப நிறைய நம்ம பாக்குறோம், யாராவது இப்போ நம்மளுடைய சுத்தி இருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் எதிர்பார்க்கும் போது வேலை பண்ணுவாங்க. வீட்டுல இது நம்ம ஏதோ கூப்பிட்டு அமிச்சோம் அப்படின்னா இது ரிப்பேர் ஒர்க் பண்ணணும். அவங்க என்ன பண்ணுவாங்க, இது கவர்மெண்ட்ல இதுவா நம்ம கூப்பிட்டோம் அப்படின்னா, இப்போ கார்பரேஷன்ல ஒர்க் பண்ணக்கூடியவர்களை கூப்பிட்டு நம்ம பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அது முடிச்ச உடனே கை காலையும் சொரிய ஆரம்பிப்பாங்க. என்ன அப்படின்னா அவங்களுக்கு பணம் எதிர்பார்க்க. ஆனா ஏற்கனவே நம்ம கொடுத்துருப்போம், ஆபீஸ்ல கட்டியிருப்போம், பட் இருந்தாலும் நீ தனியா எனக்கு கொடு அப்படின்ட்டு சொல்லுவாங்க. நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அந்த கொடுத்ததுக்காக இது பண்ணுவாங்களோட, எனக்கு கொடுக்கல அப்படின்னா அவங்கள திட்டிட்டுதான் போவாங்க. சோ இது எதனால அப்படின்னா இவங்களுக்கு அறியாமையினால. இந்த பணம் தான் நம்மளுக்கு எல்லாம் பண்ணும், அது பணத்தை வச்சுன்னா நம்மளுக்கு எல்லாம் நடக்கும் அப்படின்றதுதான். அதனாலதான் அவங்கள ஈஸியா இந்த பணத்தை கொடுத்து மக்கள் இந்த பொலிட்டிக்கல் லீடர்ஸ் எல்லாம் அவங்க மாதிரி இருக்கவங்களை ஈஸியா பணத்தை கொடுத்து மயக்கக்கூடியவர்கள் அப்படின்ட்டு சொல்றாங்க.
தமோ குணம் வந்து உடலையும் அனைத்து உயிரினங்களையும் வந்து மயக்குகின்றது. சோ அவங்க எப்பவுமே வந்து ஒரு மயக்க நிலையில ஒரு தெளிவு அப்படின்றது அவங்க கிட்ட வந்து இருக்காது. கட்டுண்ட ஆத்மாவை பந்தப்படுத்தக்கூடிய பைத்தியக்காரத்தனம் வந்து அது எப்பவுமே வந்து பிரம பிடிச்சா போல இருக்காங்க. அடுத்த வேளைக்கு நமக்கு சாப்பாடு இருக்கா வச்சுட்டு இருப்பாங்க. ஆனா இருந்தாலும் என்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்ட்டு வந்து சொல்லக்கூடியவர்கள். சோம்பல் கிடையாது, சோம்பல் ஜாஸ்தி உண்டு. ஏன்னா எடுத்த உடனே சுறுசுறுப்பா எடுத்து வேலை பண்ணணும், போகணும், கடின உழைப்பா பண்ணணும் அப்படின்றது அவங்களுக்கு வந்து இருக்காது. தூக்கம் வந்து அவங்களை ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கு. இந்த இந்த தமோ குணத்தில் இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப நேரம் வந்து தூங்குவாங்க. 10-12 மணி நேரம் கூட வந்து தூங்கக்கூடியவர்கள். இது சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைன்னு ஆயிடுதுன்னா எழுந்துக்கிறதே ஒரு 12 மணி ஆகும். ஸோ அந்த மாதிரியான இருக்கக்கூடியவர்கள்லாம் வந்து தமோ குணத்தை வந்து சேர்ந்தவர்கள். சத்துவகுணம். ஹரே கிருஷ்ணா. சத்வம் சுகே சஞ்சயதி ரஜ கர்மணி பாரத ஞானம் ஆவருத்திய தூ தமக பிரமாதே சஞ்சயத்யுத. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பரதனின் வழித்தோன்றலே சத்துவகுணம் இன்பத்தினாலும், ரஜோகுணம் வந்து செயல்களின் பலன்களினாலும் கட்டுப்படுத்தப்படுகின்றன. சோ குணம், அதாவது சத்துவகுணம் வந்து இன்பமாக இருக்கக்கூடியவர்கள். ஏன்னா அவங்க வந்து எதிர்பார்ப்புகள் வந்து ஜாஸ்தி கிடையாது அவங்களுக்கு. ரஜோகுணம் வந்து நம்ம ஒரு செயல் செய்யறோம், அதுக்கு உண்டான பலன், அதனால வந்து அவன் வந்து கட்டுண்டிருக்கான். இது எல்லாமே வந்து எதை மறைக்கும் அப்படின்னு ஞானத்தை மறைக்கும் தமோ குணம். சோ இந்த ஞானம் அப்படின்றதுன்னா எந்த கடையில விற்கிறது அப்படின்னு கேட்கக்கூடியவர்கள் தான் இது தமோ குணத்தை படித்தவர்கள். அவங்க வந்து என்ன அப்படின்னா பைத்திகாரத்தினால் பந்தப்படுத்துகின்றனர். தமோ குணம் வந்து பைத்திகாரத்தனத்தினால் பந்தப்படுகின்றார். என்னதான் நீங்க வந்து சொன்னாலும் அவங்க வந்து கேட்கவே மாட்டாங்க. நீங்க சொன்னதை வந்து கேட்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் தான் வந்து தமோ குணம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரஜஸ்தமஸா விபூய சத்வம் பவதி பாரத ரஜ சத்வம் தமசைவ தமசத்வம் ரஜஸ்ததா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பரதனின் மைந்தனே சத்துவகுணத்தில் சில சமயங்களில் ரஜோகுணத்தையும் தமோ குணத்தையும் தோற்கடித்து மேலோங்கி இருக்கின்றது. சத்துவகுணம் சில சமயங்களில் ரஜோகுணத்தையும் தமோ குணத்தையும் தோற்கடித்து மேலோங்குகின்றது. யாராவது வந்து இதுதான் வந்து சொல்றது என்ன அப்படின்னா, நம்மளுடைய புலன்களை நம்ம வந்து கட்டுப்படுத்த முடியல, கட்டுப்படுத்தவே இல்லை அப்படின்னும் போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுடைய சத்துவகுணம் வந்து கீழே போயிடும், தமோ குணமோ ரஜோகுணமோ வந்து மேலோங்கும் அப்படின்ட்டு வந்து சில சமயம்ல என்ன ஆகும் அப்படின்னா, சத்துவகுணம் வந்து மேலோங்கி இருக்கும். என்னதான் அவங்கள வந்து கூப்பிட்டு எல்லாம் பண்ணினாலும் அவங்க வந்து ஒத்துக்க மாட்டாங்க. இந்த பலநோக்கு செயல்கள்ல, அப்புறம் வந்து அறியாமையினால பணம் வாங்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து ஒத்துக்கவே மாட்டாங்க. சோ அந்த இடத்துல வந்து சத்துவகுணம் வந்து மேலோங்கி இருக்கின்றது. சில சமயங்களில் ரஜோகுணம் சத்துவகுணத்தையும் தமோ குணத்தையும் தோற்கடிக்கின்றது அப்படின்ட்டு வந்து சில சமயம் வந்து நம்மளுக்கு வந்து பேராசை. எதை பார்த்து பேராசை அப்படின்னா, இப்ப நம்மளுக்கு நிறைய வந்து கேள்விப்பட்டிருக்கீங்க. நிறைய பேர் வந்து ஆபீசஸ்ல எல்லாம் கவர்மெண்ட் ஆபீஸ்ல எல்லாம் ஒர்க் பண்ணுவாங்க. அப்போ வந்து வீட்டுல இருக்கவங்களுக்கு ஏதோ ஒரு பண கஷ்டம் வந்த போது என்ன சொல்லுவாங்க, நீங்க வந்து கேட்டு பாருக்கலாம் ஆபீஸ்ல அப்படின்னு. உங்களுக்கு தான் நிறைய பேர் தெரியும், நிறைய பேர் வருவாங்க ஃபைல் சைன் பண்றதுக்குலாம், அவங்க கிட்ட கேளுங்க பணம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன, லஞ்சம் வாங்குறது அப்படின்ட்டு வந்து ஒரு தரம் ஒரு லஞ்சம் வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, அது நிறைய பணம் வந்தது அப்படின்னா, அதை வந்து ருசி பார்த்தாச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து இன்னும் வேணும் அப்படின்ற ஆவல் வந்து ஜாஸ்தியா இருக்கும். சோ இதை வந்து என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பேராசையினால தமோ குணமும் சத்துவகுணமும் வந்து தோற்கடிக்கப்படுகின்றன அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. மேலும் இதர சமயங்களில் தமோ குணம் சத்துவகுணத்தையும் ரஜோகுணத்தையும் தோற்கடிக்கின்றது. அதாவது நம்மளுக்கு வந்து சோம்பேறித்தனம்ன்றது வருது, ப்ரோகாஸ்டினேஷன். இப்ப இது வேண்டாம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நிறைய வந்து தள்ளி போடுறாங்க இல்லையா. சோ அப்போ வந்து தமோ குணம் வந்து மேலோங்கி இருக்கு. சோ இந்த மாதிரியான போட்டி வந்து எப்ப பார்த்தாலும் வந்து இருந்துட்டே இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நம்மளுடைய மனசு வந்து சத்துவ குணத்துல இருக்கலாமா, ரஜோ குணத்துல இருக்கலாமா, தமோ குணத்துல இருக்கலாமா அப்படின்னு இந்த 3 குணத்துக்கும் வந்து போட்டா போட்டி வந்து நடந்து கொண்டிருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சர்வத்வாரேஷு தேஹேஸ்மின் பிரகாச உபஜாயதே ஞானம் யதா ததா வித்யாத் விவ்ருத்தம் சத்வம் இத்யுத. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. உடலின் எல்லா கதவுகளும் இதுதான் வந்து சொல்றது என்ன அப்படின்னா, இந்த கதவுகள் அப்படின்னு வரும்போது என்னென்ன கதவுகள் சொல்ல முடியுமா யாராவது? நம்ம உடல்ல வந்து கதவுகள் இருக்கு.
9 துவாரங்கள், 9 9 துவாரங்கள், துவாரங்கள் என்ன? நவத்வாரங்கள் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். நவத்வாரங்கள்ன்றது என்ன 2 கண்கள். துவாரங்கள்லாம் இருக்குன்னு சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இல்ல நம்ம முகத்துல என்னென்ன துவாரங்கள் இருக்குன்னு சொல்லுங்க. பிரபுஜி மாதாஜி சொல்லுங்க பிரபு, தெரியும்ல உங்களுக்கு. ஆமா, 2 கண்கள் இருக்கா நம்மளுக்கு எல்லாருக்கும்? ஹரே கிருஷ்ணா. ஆன் பண்ணிட்டு போயிட்டாங்களான்னு தெரியல. மியூட்ல இருக்காங்க. இல்ல, ஆன் பண்ணிட்டு வேற ஏதாவது வேலை பார்த்துட்டு இருந்தா கூட அது மாதிரியா? ஓகே. உடலில் எல்லா கதவுகளும் ஞானத்தால் பிரகாசிக்கும் போது சத்துவ குணத்தின் தோற்றத்தை அனுபவிக்க முடியும் அப்படின்ட்டு வந்து சொல்றீங்க. நவத்வாரங்கள், அதாவது கண்கள் 2, காதுகள் 2, நாசி துவாரங்கள் வந்து 2, 6 ஆச்சு. அப்புறம் வந்து வாய் 1, 7 ஆச்சு. அப்புறம் வந்து நம்ம என்ன மலக்கழிவு, அப்புறம் வந்து இந்த இது இந்த ஜெனிட்டல்ஸ்ன்னு சொன்னாங்க. பிறப்புறுப்பு, இந்த வெளியேற்றக்கூடிய உறுப்பு, இது 2ம் சேர்ந்து 9 ஆச்சு. இந்த 9 கதவுகளும் வந்து நம்மளுடைய ஆத்மா வந்து வெளியேறக்கூடியது வந்து ஏதோ ஒரு கதவு வழியா வந்து வெளியேறும் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். ஸோ அது வந்து நல்லாவே வந்து தெரியுமா, ஆத்மா வந்து வெளியேறும் போது இந்த கதவு மூலமா வழியுது அப்படின்னா அந்த ஓரத்துல வந்து ரத்தம் இருக்குமா. இந்த ஆத்மா வெளியேறும் போது எந்த இடத்துல இருந்து வெளியேறதோ அந்த இடத்துல வந்து ரத்த கசிவு இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். சப்போஸ் ரத்த கசிவே இல்லை, காதுலயும் இல்லை, கண்லயும் இல்லை, மூக்குலயும் இல்லை அப்படின்னும் போது, ஸோ அந்த ரத்த கசிவு சப்போஸ் இல்லவே இல்லை அப்படின்னா மேபி இது மூலமா வந்து எஸ்கேப் ஆயிருக்கும். என்ன சொல்றது, நம்மளுடைய தலையில இருக்கக்கூடிய அந்த துவாரம் வழியா வந்து எஸ்கேப் ஆயிருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். ஸோ அப்படி வந்து அந்த ஆத்மா போச்சு அப்படின்னா இந்த ஆத்மா வந்து பகவானை தான் வந்து சென்றடையும் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். அதுதான் வந்து கபால வழியா வந்து செல்வது. சோ இது வந்து யாருக்கு இதுவாகும் அப்படின்னா சத்துவ குணத்தை இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதிரியான நிலைகளை வந்து அடைவார்கள். அடுத்தது வந்து ரஜோகுணம் இருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மறைச்சுக்கிறது எத்தனாவது மாதாஜி? 12ஆ? 14. சாரி, 12. ஓகே பேரா இருக்கே மாதாஜி. 14 என்னங்க மாதாஜி? 12. 12. ஓகே மாதாஜி. லோப பிரவருத்தி, அப்ரஹாசோ, அதுதானே அப்ரஹாசோ. லோப பிரவருத்தி ராரம்ப கர்ணமசமஹ ஸ்புருஹ ராஜஸ்யேதானி ஜாயந்தே விவருத்தே பரதர்ஷப. சோ இங்க பரத குல தேவனே ரஜோகுணம் அதிகரிக்கும் போது பெரும் பற்றுதல், நம்ம எல்லாத்தையுமே பற்றுதல் இருப்போம். அது அந்த வெளியே வரமாட்டாங்க. இந்த பற்றுதல் ஜாஸ்தி இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் என்ன ஆகும் அப்படின்னா அதுக்கு வந்து போகிறதுக்கே வந்து மனசு வராது. இந்த ஜடபூமியை விட்டு போறதுக்கே மனசு வந்து வராது. சோ அது வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா அந்த கிளம்பக்கூடிய சமயத்துல நம்மளோட கையை யாராவது பக்கத்துல இருந்தாங்களா அவங்க கையை வந்து டைட்டா பிடிச்சிட்டுருவாங்களா. சோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் வந்து இந்த ஜடபூமியில இருக்கக்கூடிய ஆசையால அவங்க வந்து போவே மாட்டேன் அப்படின்னு இருக்கிறதுல வலுக்கட்டாயமா வந்து அவருடைய டைம் வந்துட்டு இழுத்துட்டு போவாங்களாம். அந்த இது ஆத்மாவை வந்து இழுத்துட்டு போவாங்க. சோ அவங்க எப்படி இருக்கும் அப்படின்னா இது பற்றுதல் வந்து ஜாஸ்தியா இருக்கும். இந்த ஜடபூமியோட பற்றுதல், அங்க பண்ணணும், இது பண்ணணும், அது வாங்கணும், இது வாங்கணும், அப்புறம் நிறைய வந்து நிலங்கள் வாங்கணும், நிறைய வீடு வாங்கணும், அந்த மாதிரியான ஆசைகள்லாம் இதெல்லாமே வந்து பற்றுதல்னாலதான். சோ அடுத்தது வந்து பலன் நோக்கு செய்யுது. நான் ஒண்ணு பண்ணேன் அப்படின்னா அதுக்கு அந்த உண்டான பலன் ஒண்ணுக்கு எனக்கு வரணும். அடுத்தது வந்து தீவிர முயற்சி, கட்டுப்பாடற்ற ஆசை. நம்ம ஏதோ ஒண்ணு அடையணும் அப்படின்னா அதுக்கு வந்து தீவிர முயற்சி வந்து பண்ணுவாங்க. கட்டுப்படாத ஆசை, கட்டுப்பாடற்ற ஆசை. இந்த ஆசைக்கு வந்து அளவே கிடையாது. அந்த மாதிரி ஆசைப்படுவர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய இடத்துல கொலை கொள்ளை அப்படின்றது நடக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா இந்த ரஜோகுணம் வந்து மேலோங்கி இருக்கிறதுனாலதான். என்ன அப்படின்னா எப்படியாவது எனக்கு அணிஞ்சாகணும் அப்படின்றதுனால அவங்களுக்கு ஒன்னாவது நான் வந்து அந்த பணத்தை எடுத்துட்டுருவேன் அப்படின்ட்டு எல்லாம் வந்து சொல்றாங்க. இது எல்லாமே வந்து டெம்பரரி அப்படின்றது எப்ப தெரியும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து பனிஷ்மெண்ட்ன்ற ஒண்ணு கொடுக்கும் போதுதான் அவங்களுக்கு வந்து தெரியும். இந்த டெம்பரரியா இருக்கக்கூடியதை வந்து நம்ம அந்த நாட்டம் வந்து இருக்கவே கூடாது. அதுக்குதான் வந்து புத்தியை வந்து உபயோகிக்கணும். புத்தியை உபயோகிச்சோம் அப்படின்னா இது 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 நான் பண்றேன், இதனால விளைவு இந்த மாதிரி ஏற்பட்டது அப்படின்னா பாதிப்பு வந்து எனக்கு தான் அப்படின்ற அந்த அறிவு வந்து வேலை பண்ணல அப்படின்னா அவங்க எல்லாருமே வந்து ரஜோகுணத்தை வந்து சார்ந்தவர்கள். ஏக்கம் அப்படின்னா அவங்களுக்கு இருக்கு எனக்கு இல்லையே அப்படின்ற இந்த ஏக்கத்தின் அறிகுறிகள் வந்து வளர்கின்றன அப்படின்றது.
இது வந்து தமோ குணத்துல இருக்க கூட ஒரு ட்ரக் அடிக்ட் மாதிரி இருப்பாங்க. ட்ரக் அடிக்ட்னா அவங்களுக்கு வந்து தெரியும், எப்பவுமே வந்து ஒரு மயக்க நிலையிலே இருக்கக்கூடியவர்கள் அப்படின்றது. அப்பிரகாச அப்பிரகாசோ பிரவருத்திஷ்ச பிரமாதோ மோக ஏவச்ச தமசேதானி ஜாயந்தே விவ்ருத்தே குரு நந்தன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. குருவின் மைந்தனே, தமோ குணம் அதிகரிக்கும் போது இருள், அப்ப வந்து தமோ குணம் எப்ப ஜாஸ்தியா இருக்கோ அப்ப வந்து அவங்க கிட்ட வந்து நீங்க பாத்துருப்பீங்க, சில பேர்லாம் வந்து பஸ் என்ன நடக்கிறது ஒண்ணுமே இல்லை, எதுவுமே வந்து சரி கிடையாது, இந்த உலகமே வந்து இது அவன் நல்லவல்ல இவன் நல்லவல்ல அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க இல்லையா. அப்ப வந்து அந்த இருள் வந்து அவங்க கிட்ட வந்து இருக்கு. அவங்க கிட்ட வந்து செயலாற்ற அந்த தன்மை வந்து எதுவுமே என்னால வந்து பண்ண முடியுது, இவ்வளவுதான்ப்பா உலகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சோம்பேறித்தனமும் பைத்தியக்காரத்தனமும் அவங்க கிட்ட, அதாவது பைத்தியக்காரன் வந்தது ஒரு மாதிரி பிரம படிச்சா போலயே இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு இந்த படிப்பறிவு அப்படின்ற மாதிரி அவங்க வந்து வாழ்த்துட்டு இருக்க மாட்டாங்க. அண்ட் மோர் ஓவர் வந்து சில பேர்லாம் வந்து இந்த ட்ரக்ஸ்ல வந்து அடிக்டா இருக்கக்கூடியவர்கள்லாம் கூட இந்த மாதிரியான மயக்க நிலையில இருக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே வந்து தமோ குணத்தை வந்து சார்ந்தவர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. யதா சத்வே பிரவருத்தே து பிரளயம் யாதி தேகப்ருத் ததோ ததோத்தம விதாம் லோகான் அமலான் பிரதிபத்தியதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சத்துவகுணத்தில் மரணம் அடையும் போது, சோ அவங்க வந்து சொல்றாங்க, ஒவ்வொருத்தரோட மரணம் பத்தி வந்து சொல்றாங்க. சத்துவகுணத்தில் மரணம் அடையும் போது சாதுக்கள் வசிக்கும் தூய்மையான உயர்ந்த லோகங்களை வந்து அடைவார்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ சத்துவகுணம் நல்ல குணத்தை சேர்ந்தவர்கள் இல்லையா. சோ அதனால அவங்க வந்து மரணம் அடையும் போது எங்க போவாங்க அப்படின்னா, சாதுக்கள், அந்த ரிஷிகள் முனிவர்கள்லாம் இருக்கக்கூடிய அந்த இந்த லோகத்துக்கு போய் சென்றடைவார்கள். அது வந்து தூய்மையான உலகம் அப்படின்ட்டு வந்து இங்க வந்து நாரதர் என்ன பண்ணிருக்காரு, இவங்க வந்து இவங்க எல்லாருமே வந்து பிரஜாபதிகளோட குழந்தைகள். உலகம் தோன்றின போது பிரஜாபதிகள் அப்படின்னாலே அவங்க வந்து நிறைய வந்து குழந்தைகளை தோற்று வைக்கும் போதுதான் அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகும்போது இந்த ஜனத்தொகை வந்து பெருகும் அப்படின்றதுக்காக நிறைய ஒரு 10,000 பசங்களை வந்து அவர் வந்து இது பண்ணாரு. குழந்தை வந்து வந்தது இங்க இது பூமிக்குள்ள. சோ அப்ப வந்து நாரதர் என்ன பண்றாரு, அந்த பசங்களை எல்லாம் வந்து கூப்பிட்டு, நீங்க வந்து கல்யாணம் எல்லாம் வந்து பண்ணிக்காதீங்க, கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னா நிறைய நம்மளுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து வரும், அதனால நீங்க கல்யாணம் பண்ணாம இப்படியே நீங்க வந்து பகவானுடைய வழிபாட்டுல இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லதா நடக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நீங்களும் வந்து நல்லவங்களாவீங்க, உங்களுக்கும் வந்து நீங்களும் வந்து மத்தவங்களுக்கும் எடுத்து சொல்லலாம் அப்படின்ட்டு வந்து சொல்லும்போது எல்லாரும் அவர் சொன்னதையே வந்து அவர் கேட்டாங்க. பாத்தாரு பிரஜாபதி, என்னடா அது இவங்க வந்து இந்த பசங்களை வந்து கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னா மாட்டேன், எனக்கு வந்து பகவான் சேவைதான் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இது என்ன பண்றதுன்னு தெரியல. திருப்பி செகண்ட் டைம் வந்து ஒரு 10,000 பசங்க, அவங்களும் அதே மாதிரி ஆயிட்டாங்க. தேர்ட் டைம் வந்து என்ன பண்றாரு, அந்த பசங்களை எல்லாம் படைச்சிட்டு அந்த பசங்க கொஞ்சம் வளர்ந்த உடனே அவர் பாக்குறாரு, இது என்ன நடக்கிறதுன்னு போய் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்க்கும்போது பார்த்தா இதுக்கு எல்லாத்துக்குமே சூத்திரதாரி யாரு அப்படின்னா நாரதர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நாரதருக்கு வந்து சாபம் கொடுத்துறாரு. நீ வந்து ஒரு இடத்துல நின்றுன்னு நீ வந்து இந்த மாதிரி பண்றதுனாலதான் ஜனத்தொகை வந்து பெருக மாட்டேன்றது அப்படின்னு சொல்லிட்டு, நீ இனிமே வந்து ஒரே இடம் இல்லாத இங்கும் அங்கும் இல்லாத எல்லா உலகம் முழுக்க திரிலோக சஞ்சாரி அப்படின்ட்டு 3 உலகளுக்கும் நீ அப்படியே சுத்தின்னு வருவ அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அவருக்கு வந்து ஆஹா எனக்கு ரொம்ப நல்லா போச்சு, நான் வந்து ஒரே இடத்துல உட்காந்து சொல்றதுக்கு போர் அடிக்கிறதுன்னு நினைச்சுட்டு இருந்தேன், இப்ப வந்து எல்லா லோகத்துக்கும் நீ போலான்னு சொல்றீங்கல்ல, அதனால நான் போறேன் அப்படின்னு எல்லா லோகத்துக்கும் இதெல்லாம் போய் பரப்ப போறேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ இது எல்லாமே எதுக்காக சொல்றாங்க அப்படின்னா, சத்துவகுணத்தில் இருக்கக்கூடியவர்கள் வந்து அந்த உயர்ந்த லோகம் யாரு, அந்த ரிஷிகள் முனிவர்கள்லாம் இருக்கக்கூடிய லோகத்துல இருக்கிறதுனால, அந்த அசோசியேஷன்ல இருக்கிறதுனால மேலும் அவங்க வந்து நல்ல குணங்களை வந்து இன்னும் அடைவார்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சுத்த சத்துவம் அப்படின்றாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரஜசி பிரளயம் கத்வா கர்ம சங்கீஷு ஜாயதே ததா பிரலீனஸ்தமசி மூடயோனிஷு ஜாயதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இவங்க என்ன அப்படின்னா, ரஜோகுணத்தில் இருக்கக்கூடியவர்கள் வந்து மரணம் அடையும் போது ஒருவன் பல நோக்கு செயல்களில் ஈடுபட்டவர்கள் மத்தியில் பிறக்கின்றான். அதாவது திருப்பி திருப்பி இந்த ஜடபூமியிலேயே வந்து பிறக்கின்றான். தமோ குணத்தில் மரணம் அடையும் போது அவன் வந்து என்ன அப்படின்னா, அவன் வந்து மிருகங்கள் வாழக்கூடிய இனத்தில் வந்து அவன் பிறப்பெடுக்கின்றான் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க.
இங்க வந்து 4 படங்கள் வந்து கொடுத்துருக்கு. மேல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த லெஃப்ட் சைட்ல இருக்கிறது வந்து மேல இருக்கிறது மரம் அப்படின்ட்டு வந்து காமிக்கிறாங்க. எப்படி வந்து இந்த தற்காலத்துல நிறைய கேர்ள்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆடையை வந்து ரொம்ப குறைச்சிட்டுருவாங்க. ஆடையை குறைச்சிட்டு அவங்க வந்து ட்ரெஸ் அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிறதுனால அவங்க என்ன நினைக்கிறாங்க, இதுதான் ஒரு அட்ராக்ஷன். ஏன் எனக்கு வந்து சுதந்திரம் கிடையாதா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எனக்கு வந்து எது கம்ஃபர்டபுளா இருக்காதோ நான் வந்து போட்டுப்பேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ இதனாலதான் கவர்ச்சி அப்படின்றது அந்த மாதிரியான வருது. ஸோ இப்பேற்பட்ட பெண்கள்லாம் இப்பேற்பட்ட அரைக்குறையா ட்ரெஸ் பண்ணிக்கிற ஆண்கள் கூட அந்த மாதிரி சில பேர்லாம் வந்து பண்ணிக்கிறாங்க. அது நடைமுறையில வந்து ஜாஸ்தி நிறைய பேர் வந்து பாக்குறது இல்லை நம்ம. ஆனா இது வந்து சினிமா அந்த இதுல எல்லாம் வந்து பாக்குறோம் நம்ம. அந்த ஆக்டர்ஸ் அண்ட் ஆக்ட்ரஸஸ் எல்லாமே வந்து பண்றாங்க. வெளிநாட்டுல அது வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அரைகுறை ஆடை தான் அப்படின்ட்டு இருந்துட்டு இருக்கு. சோ அவங்க எல்லாம் எந்த மாதிரியான பிறப்பெடுப்பார்கள் அப்படின்னா, மரத்துக்கு வந்து ட்ரெஸ் வந்து கிடையாது. அது மாதிரி வந்து மரமாக பிறப்பார்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதுக்கு கீழே வந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இவங்க வந்து எப்ப நேரம் நிறைய பேர் வந்து பார்த்துட்டு இருப்போம். சமூக குலத்துல இருக்கக்கூடியவங்க நீண்ட நேரம் வந்து உறங்குவார்கள் அப்படின்றாங்க. இந்த நீண்ட நேரம் உறங்கக்கூடியவர்கள் வந்து என்னவாக பிறப்பார்கள் அப்படின்னா, இந்த போலார் பேர்ன்னு சொல்றாங்க. துருவ கரடிகள் அந்த மாதிரி. அதுதான் வந்து 6 மாசம் வந்து தூங்கும். 7 மாசம் வந்து அது தூங்கும். மிச்சம் 5 மாசம் வந்து அது வந்து மூச்சுட்டு இருக்கும்னு சொன்னாங்கல்ல. சோ அந்த மாதிரியான பிறப்பு வந்து மிருக பிறப்பு வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ இங்க ரைட் சைட்ல மேல வந்து பாத்தீங்க அப்படின்னா புலி. யார் வந்து விடாம எப்பவும் 3 வேளையும் வந்து நான்வெஜ்ஜே வந்து மிருகத்தை அடிச்சு சாப்பிடுறது, இதெல்லாம் இருக்கக்கூடியவர்கள் வந்து யாரு அப்படின்னா புலி. அந்த மிருகங்கள் தான் வந்து மத்தவங்களை வந்து அடிச்சு சாப்பிடும் அப்படின்ட்டு வந்து சொல்றது. சோ அந்த மாதிரியான இருக்கக்கூடியவர்கள் வந்து என்ன மாதிரி பிறப்பார்கள் அப்படின்னா புலிதான் வந்து ஆள் அடிச்சு சாப்பிடும் இல்லையா, அந்த மாதிரியான இனத்தை வந்து மிருக இனத்தை அவங்க வந்து சென்றடைவார்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதே மாதிரி இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பன்றியோட உருவத்தை வந்து அவங்க எடுப்பாங்க. அவங்களும் வந்து இந்த வெறும் மீட் ஈட்டிங் மாத்திரம் இல்லாம நான் இதுவும் சாப்பிடுவாங்க. என்ன சொல்றது, இந்த போதை அப்படின்றதெல்லாம் வந்து சாப்பிடறதுனால அவங்க வந்து எத்த வேணாலும் சாப்பிடுவாங்கன்னுவாங்க. அதுதான் வந்து பன்றியாக பிறப்பார்கள். பன்றிதான் வந்து இதுதான் சாப்பிடணும்ன்றது கிடையாது. அது எங்கேயுமே எங்க வேணாலும் எது கிடைக்கிறதோ அது வந்து சாப்பிடக்கூடியது அப்படின்றது சொல்றாங்க. 16. कर्मण सुकृतज्ञाहु सात्विकं निर्मलं फलं रजसस्तु फलं दुःखम् अज्ञानं तमसः फलं. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாம வந்து இதுல இருந்து நம்ம வந்து என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நாம எந்த நிலையில இருக்கோம். நம்மளுக்கு வந்து நிறைய வந்து ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வரும். So many problems can be sorted out in life, would become so peaceful if we just don't react when we notice we are in a lower mode. நம்ம வந்து இந்த தமோ குணத்துல இருந்தோம் அப்படின்னா நம்மளால எந்த ஒரு ப்ராப்ளமும் நம்மளால வந்து சார்ட் அவுட் பண்ணவே முடியாது. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் வந்து நம்ம அறிவு சார்ந்த அந்த அந்த இது நடந்தது அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வந்து சார்ட் அவுட் பண்ண முடியும். ஸோ இப்போ வந்து நம்ம இந்த பிக்சர்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு காமிச்சேன். நீங்க வந்து நம்மளுக்குள்ளேயே ஒரு செல்ஃப் அசஸ்மெண்ட் நம்ம பண்ணலாம். am I like this? நான் அந்த மாதிரியா, நான் அந்த பொண்ணு அந்த மாதிரியா, இல்ல நம்ம வந்து ஜஸ்ட் லைக் தட் நம்ம என்னவா இருக்கோமோ அதே மாதிரி இருந்துட்டு இருக்குமா, இல்ல நம்ம வந்து எதால நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணப்படுகின்றோம். ஏன்னா நம்மளுடைய மூட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, என்ன சொல்றது தமிழ்ல, மூடு வந்து மூடே சரியில்லை அப்படின்வாங்கல்ல. நிலைமையே சரியில்லைப்பா. ஆஹ் நிலைமையே மோசமா இருக்கு. சரியில்லை. எனக்கு மூடே இல்லை, எனக்கு வரத்துக்கே மூடு இல்லைன்னு சொல்லுவாங்க சில பேர்லாம். இஷ்டம் இல்லை அப்படின்வாங்க இல்லையா, எனக்கு வரத்துக்கு இஷ்டம் இல்லை அப்படின்றது. ஏன்னா மூடு இல்லைன்னு இது பட்டுருவாங்க. சோ அந்த மாதிரி லோவர் மூட்ல, அதாவது தமோ குணத்துல இருக்கக்கூடியவர்கள் வந்து இந்த மாதிரி அடிக்கடி வந்து பேசக்கூடியவர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ இது என்ன அப்படின்னா, we will be fighting over things which would not matter after few days. எதுக்கெல்லாம் நம்ம வந்து சண்டை போடுவோம் அப்படின்னா, இந்த ரஜோகுணமும் தமோ குணமும். ரஜோகுணம் தான் மோஸ்ட்லி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒண்ணுமே இல்லை, விஷயமே இருக்காது, அதுக்கெல்லாம் ரொம்ப சண்டை போடுவாங்க. ஏன் வந்து எனக்கு மரியாதையே கொடுக்கவே இல்லை, எனக்கு மரியாதை கொடுக்காதனால்தான் எனக்கு ரொம்ப கோபமா வருது அவங்க பேர்ல அப்படின்னு. அது கொஞ்சம் நம்ம நினைச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, சே என்ன வேஸ்ட் அது, நம்ம இன்னைக்கு இருக்கோம் நாளைக்கு இல்லை அப்படின்னா அந்த நம்மளுடைய குணம் தான் வந்து அந்த நம்மள வந்து எப்பவுமே வந்து மட்டமா வந்து சொல்றோம். அவங்க வந்து நல்ல வேலைப்பா அவன் இறந்தான்ப்பா,
என்ன கோவப்படுறாமா அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வந்து சொல்லக்கூடாது. யமன் வந்து ஒருத்தர் இறந்துட்ட அப்புறம் அந்த இடத்துக்கு வருவாராம். அந்த யமனோட தூதுவர்கள் வரும்போது யமன் வந்து கேட்பாங்களாம், இந்த மாதிரி இந்த அவர் இறந்துட்டாரு, அவரை பத்தி இந்த ஜனங்கள்லாம் என்ன பேசுறாங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் ஐயோ இல்ல இல்ல எம் தர்மராஜா, அவன் ரொம்ப கோவக்காரனா, போனதே நல்லது அப்படின்றாங்க. சோ எதுக்காக கேக்குறாங்க அப்படின்னா, நம்ம கடைசியா என்ன நல்ல வார்த்தைகள் வந்து அந்த யார் இறந்தார்களோ அவங்கள வந்து சொல்றோமோ அதுதான் வந்து ஃபைனலா வந்து இந்த யமன் யமன் வந்து பகவான் கிட்ட போய் வந்து சொல்லுவாரு, இவர் வந்து நல்ல ஆத்மா, இவருக்கு வந்து தகுந்த ஒரு நல்ல உடல்ல வந்து அடுத்த ஜென்மால வந்து கொடுங்க அப்படின்ட்டு அவர் வந்து சிபாரிசு செய்வாரு. சோ இந்த மாதிரி நம்ம சொல்லியாச்சு அப்படின்னா அவர் என்ன சொன்னாரு, என்ன பூமியில அவன் வந்து சரியில்லை அப்படின்ட்டு நிறைய வந்து பேசிக்கிறாங்க, நீங்களா பார்த்து என்ன பண்றீங்களோ பண்ணுங்க அப்படின்னு. சோ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்கள வந்து நிச்சயம் வந்து எங்க தள்ளுவாங்க அப்படின்னா, அந்த கோவப்படுறதுனால என்ன ஆகுது, மத்தவங்களோட மனசை வந்து புண்படுறது இல்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களை வந்து நரக லோகத்துக்கு வந்து அவங்களை அனுப்புவாங்க. அதனால நம்ம அடுத்தவங்களை கோவப்படும் போது நம்ம யோசிக்க வேண்டியது அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். சோ இங்க வந்து என்ன அப்படின்னா, சத்துவ குணத்துல இருக்கக்கூடியவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, புண்ணிய இடங்களில் வந்து அவங்க வந்து செய்வாங்க. நம்ம ஏதாவது ஒரு பணம் கிடைச்சது அப்படின்னா அது வந்து கோவிலுக்கு வந்து கொடுக்கறது, இல்ல அன்னதானம் பண்றது, அந்த மாதிரியான விளைவுகள் பண்ணக்கூடியவர்கள் வந்து அது வந்து தூய்மையானதாக இருக்கக்கூடும், சத்துவ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஆனால் ரஜோகுணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய பில்டிங் பாட்டு கட்டிட்டு இருப்பாங்க. அது வந்து அது வந்து என்ன அப்படின்னா அது ரஜோகுணத்தை சேர்ந்தது. ஏன்னா அது ஏன் அப்படின்னா, குணத்தில் செய்யப்படும் செயல்கள் துக்கத்திலும், துக்கத்தில் அப்படின்னா நிறைய வீடு விடா விடா கட்டிட்டு இருப்பாங்க. ஹை ரைஸ் பில்டிங் நிறைய இருக்கு. இந்த ஹை ரைஸ் பில்டிங்னால என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுக்கு வந்து இந்த பிரச்சனை வருது, தண்ணி பிரச்சனை வந்து வருது. இந்த அதுவும் இல்லாத இந்த பூமியை வந்து அவங்க ரொம்ப டீப்பா வந்து இந்த ட்ரில் பண்ணுவாங்க. தண்ணி வரணும் அப்படின்றதுக்காக, அந்த பிளாட் அத்தனைக்கும் வந்து தண்ணி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த டீப்பா வந்து ட்ரில் பண்ணுவாங்க. நம்மளுக்கு வந்து ஒரு ஊசி வந்து டாக்டர் வந்து குத்தினாலே நம்மளுக்கு வந்து எவ்வளவு பயங்கரமா வலிக்கும். அதே மாதிரிதானே இந்த பூமி மாதாக்கு இந்த ட்ரில் பண்ணும்போது அவங்களுக்கு எவ்வளவு வலிக்கும். அந்த மாதிரி நம்ம யோசிச்சு பார்க்கணும். சோ அதுதான் வந்து துக்கத்துல வந்து கொண்டு போய் விடும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதனாலதான் திடீர்னு வந்து அந்த இடமே வந்து வீக்கா இருக்கனால என்ன ஆகுது அப்படின்னா, நிறைய இடத்துல நம்ம வந்து பாக்குறோம் நிலநடுக்கம் ஏற்படுகின்றது. அப்படியே வந்து எல்லா பில்டிங்கும் வந்து திடீர்னு வந்து உள்ள போறது அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து பாக்குறோம். சோ இது எதனால அப்படின்னா, அந்த பேராசையினால இது வந்து வர. ஆனா இந்த தமோ குணத்தில் வந்து பாத்தீங்க அப்படின்னா செய்யப்படும் செயல்கள் வந்து முட்டாள்தனமாக இருக்கின்றது. இப்ப வந்து இந்த பில்டிங் இந்த இது பாக்குறீங்க, அந்த படிக்கட்டு, இந்த மாடிப்படி வந்து கட்டுறாங்க. மாடிப்படி கட்டும்போது அது வந்து யோசிக்கிறது இல்ல. சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, நம்ம வேடிக்கையா வந்து சொல்லுவாங்க, 3 பேர் வந்து கவர்மெண்ட் வந்து அப்பாயிண்ட் பண்ணாங்களாம். இந்த ரோட்ல வந்து செடி நடணும், வளம் வந்து ஜாஸ்தியா இருக்கும். ஏன்னா மழை வந்து செடி எவ்வளவுக்குள்ள மரம் வளர்க்குறோமோ அவ்வளவுக்குள்ள மழை வந்து வரும் அப்படின்றதுக்காக 3 பேர் அப்பாயிண்ட் பண்றாங்க. 3 பேர் வந்து ஒருத்தர் வந்து தோண்டணும், ஒருத்தர் வந்து செடியை நடணும், இன்னொருத்தர் வந்து அந்த மண்ணை தள்ளணும். அதுதான் வந்து சொல்றாங்க. சோ இப்படி நடந்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, ஒருத்தன் வரான், அவன் வந்து குழிய வெட்டுறான், இன்னொருத்தன் வந்து மூடின்னு வரான். இப்ப இது எப்படி பார்த்துட்டே வராங்க ஒருத்தர், என்னங்க நீங்க குழி வெட்டுறா மூடின்னு வரீங்களே என்ன அப்படின்னா, நாங்க வந்து எங்க வேலையை கரெக்டா பண்றோம் அப்படின்னா, என்ன வேலை அப்படின்னா, எங்களுக்கு வந்து குழியை ஃபர்ஸ்ட் தோண்ட சொன்னாங்க, இந்த இவன் வரவே இல்லை, அவன் லீவ் போட்டான் 2 நாளா, இந்த மரம் வைக்கிறவங்க வரவே இல்லை, 2 நாள் லீவு, அதுக்காக எங்க வேலையை நான் விட்டுற முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு குழியை தோன்றான், இன்னொருத்தர் வந்து மூடின்னு வரான். இது வந்து முட்டாள்தனமா இல்லையா? அதுதான் வந்து சொல்றாங்க முட்டாள்தனமானது. நம்ம நிறைய வந்து பாக்குறோம். இந்த ரோடு போடுறேன் அப்படின்ற பேர் வழியில இது ஏதோ ஒண்ணு போட்டு போயிடுவாங்க. அதுக்கு உண்டான அது வந்து பேஸ் இருக்கா, அது வந்து மழை வந்ததுன்னா அது தாங்குமா அப்படின்ற சிந்தனையே வந்து கிடையவே கிடையாது. எல்லாமே வந்து தமோ குணத்தை ஃபூலிஷ்னஸ் வந்து சொல்லுவாங்க. தமோ குணத்தை சார்ந்தவர்கள் அப்படின்றது. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। नान्यं गुणेभ्य कर्तारं यदा द्रष्टानुपश्यति गुणेभ्यश्च परं वेत्ति मद्भावं सोऽधिगच्छति। हरे कृष्ण। हरे कृष्ण माताजी। எந்த வாசிங்க மாதாஜி? 19 மாதாஜி, 19. இல்ல சரி, ஓகே, நான் இது முடிச்சிடுறேன். நானு சத்த குணத்தில் இருக்கக்கூடியவர் வந்து உண்மையான ஞானம் வந்து அவங்க கிட்ட வந்து விருத்தி ஆகின்றது. ரஜோ குணத்துல வந்து பேராசை தான் வந்து விருத்தி ஆகின்றது. மேலும் தமோ குணத்தில் இருக்கிறது வந்து முட்டாள்தனம், பைத்தியக்காரத்தனம், இதுதான் வந்து அவங்க கிட்ட வந்து விருத்தி இருக்கு அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. நீங்க அவங்களுக்கு என்னதான் நீங்க டீச் பண்ணாலும்
திருப்பி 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 வந்து நாய்வால் நிமித்த முடியாதுன்னு சொல்றாங்களே, அதுதான் வந்து அவங்க வந்து பண்ணக்கூடியவர்கள் அப்படின்றாங்க. அதே வந்து இவங்க எல்லாம் இறந்தாங்கன்னா எங்க போவாங்க அப்படின்னா, சத்தகுணத்தில் நிலை பெற்றவர்கள் படிப்படியாக உயர் லோகங்களுக்கு அவங்க இறந்த போது மேல் நோக்கி செல்கின்றனர், உயர்ந்த லோகத்துக்கு செல்கின்றனர். அதே ரஜோகுணம் இருக்கக்கூடியவர்கள் எப்பவுமே இந்த ஜடபூமியில ஆசை இருக்கிறதுனால திரும்ப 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 இந்த ஜடபூமியிலேயே வந்து பிறப்பார்கள். தமோ குணம் இருக்கக்கூடியவர்கள் வந்து வெறுக்கத்தக்க சில சமயமான சில செயல்கள்லாம் அவங்க வந்து சொல்லுவாங்க, செய்வாங்க. அதனால என்ன ஆகுது அப்படின்னா, அவங்களுக்கு வந்து எப்பவுமே வந்து லோவர் மோட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த லோவர் மோட்ஸ்ல இருக்கக்கூடியவர்கள் எப்பவுமே வந்து கீழ் நோக்கிதான் அவங்க வந்து போவாங்க. நல்லது அப்படின்னு நினைச்சு சொன்னா கூட அவங்க வந்து எப்பவுமே வந்து கீழே தான் வந்து திங்க் பண்ணிப்பாங்க. எது ரொம்ப லோவோ அதை தான் வந்து திங்க் பண்ணி பார்ப்பாங்க அப்படின்றது. அடுத்தது வந்து 19 இதுதான் வந்து யூனிவர்ஸ். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா, பகவான் வந்து தோன்றின போது அவர் வந்து புருஷ அவதாரங்கள் வந்து அவதாரம் பகவான் எடுக்கிறாருன்னு சொன்னா இல்லையா, புருஷ அவதாரங்கள் அப்படின்ட்டு எடுக்கிறார். பிரம்மா படைச்சிட்ட அப்புறம் புருஷ அவதாரங்கள் வந்து அவர் வந்து படைக்கின்றார். புருஷ அவதாரங்கள் வரும்போது அதுல ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா கார்ணோதய விஷ்ணு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அந்த கார்ணோதய விஷ்ணு அப்படின்றவர் தான் வந்து இந்த அண்ட சராசரங்கள் அத்தனையும் வந்து அவர் படைக்கக்கூடியது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அவர்லேருந்து வந்து விரிவாக்கம் தான் வந்து கர்ப்போதய சாயி விஷ்ணு அப்படின்ட்டு. இந்த கர்ப்போதய சாயி விஷ்ணுவோட எக்ஸ்பான்ஷன் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஷீரோதாயக சாயி விஷ்ணு அப்படின்ட்டு. ஷீரோதய சாயி விஷ்ணு என்ன பண்றாரு அப்படின்னா, நம்மளுடைய நம்மளுடைய இதயத்தில் வசிக்கின்றார். ஒவ்வொரு உயிர் வாழியின் இதயத்தையும் அவர் வந்து வசிக்கின்றார். காரண காரணோதய விஷ்ணு வந்து பாத்தீங்க அப்படின்னா எதற்கு காரணமோ எல்லா அண்ட சராசரங்கள் அத்தனையும் அவருக்கு அந்த இயக்கத்துக்கு நிறைய பிளானட்ஸ் ஸ்டார்ஸ் எல்லாம் வர்றதுக்கு வந்து காரணம் வந்து அவராக இருக்கின்றார். கர்ப்போதய சாய் விஷ்ணுல இருந்து இந்த நாபில இருந்து தான் பகவானுக்கு வந்து நம்மள மாதிரி வந்து தொப்புள் கொடி அதெல்லாம் வந்து கிடையவே கிடையாது. அவர் வந்து பகவான் அப்படின்னு இருக்கிறதுனால அவருடைய வயிற்று பகுதியில இருந்து ஒரு தாமரை வந்து தண்டு வந்து வருது. அதுக்கு மேலதான் அவர் வந்து பிரம்மா வந்து படைக்கிறார். சோ இந்த பிரம்மாக்கு கீழே தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா மேல பிரம்மா இருக்காரு. அதுதான் வந்து ஜடம் அப்படின்னாலே இந்த இயற்கை அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அவருக்கு கீழே தான் இந்த 17 14 லோகங்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இந்த சத்தியலோகத்தில் தான் யார் இருக்காங்க அப்படின்னா பகவான் வந்து யார் இவர் இருக்காரு, பிரம்மா வந்து இருக்கக்கூடியது. இது அத்தனையும் இது அப்படியே இது சொல்றாங்களே, இது ஹோல் யூனிவர்ஸ் சொல்றாங்க. இந்த ஹோல் யூனிவர்ஸ் வந்து இட் இஸ் அன்லிமிட்டட். ஒரு லிமிட்டே கிடையாது. இது வந்து ஒரு ஒரு அண்ட சராசரம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அந்த மாதிரி பல பல இது வந்து இருந்துட்டு இருக்கு. சோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா பியாண்ட் திஸ், இதுக்கு மேலதான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்கு மேலதான் உங்களுக்கு வந்து பிரஜா ரிவர் அப்படின்ட்டு இருக்கு. இந்த பிரஜா ரிவர் தாண்டிதான் உங்களுக்கு வந்து கோலோகா பிருந்தவன் பகவான் இருக்கக்கூடிய இடம் அப்படின்ட்டு வந்து சொல்றது. சோ இது சுத்தி கவரிங் என்ன இருக்கு அப்படின்னா, இந்த யூனிவர்ஸ் சுத்தி கவரிங் என்ன இருக்குன்னா ஐந்து பஞ்சபூதங்கள் அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மனம் புத்தி அகங்காரம் இது இந்த 8 வந்து ஆனதுதான் வந்து இந்த ஜடபூமி அப்படின்ட்டு நம்ம ஏற்கனவே நம்ம வந்து 8வது அத்தியாயத்துல நம்ம வந்து படிச்சோம். சோ இங்க மேல இருக்கக்கூடியவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரம்மாக்கு கீழே இருக்கக்கூடியது வந்து பிரம்மா இருக்கிறது வந்து சத்தியலோகம். அதுக்கு அவருக்கு கீழே இருக்கிறது தான் வந்து தபலோகம், தவங்கள் செய்யக்கூடியது. அடுத்தது வந்து ஜனலோகத்துல தான் ஏழு சப்த ரிஷிகள் இருக்கக்கூடியது. அடுத்தது வந்து மகர லோகம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அடுத்தது வந்து சொர்க்கலோகத்துல தான் இட் இஸ் சொர்க்கத்துக்கு போறேன்னு சொல்லுவாங்க இல்லையா. சொர்க்கலோகம் தான் இந்திரன் இருக்கக்கூடிய இடம். இதுதான் வந்து 330 முக்கோடி தேவர்கள் இருக்கக்கூடிய இடம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அது தேவர்கள் மாத்திரம் இல்ல, அரக்கர்களும் இந்த இடத்துல தான் இருப்பார்கள். அடுத்தது வந்து புவர்லோகன்றது ராட்சசர்களும் அப்புறம் வந்து பிசாசுகளும் இருக்கக்கூடிய இடம். அடுத்தது நம்மளுடைய பூர்லோகன்றது நம்மளுடைய நாம இப்ப இருக்கக்கூடிய ஜடபூமி அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. நம்மளுக்கு கீழே தான் இத்தனை வந்து இருக்கு. அத்தல, வித்தல, சுத்தல, தலாத்தல, மகாதல, ரசாதல, பாத்தாள உலகம் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. இந்த பாதாள உலகத்துல தான் யார் இருக்காங்க அப்படின்னா இவர் வந்து யம தர்மராஜன் வந்து இருக்கக்கூடிய இடம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ இது எல்லாமே வந்து லோவர் பிளானட்ஸ். சோ சத்துவகுணத்தில் இருக்கக்கூடியவர்கள் வந்து அந்த உயர் கிரகத்துக்கு அவங்க வந்து போவாங்க. சொர்க்கலோகம் மேல இந்த ஞான லோகம் சொன்னாங்கன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடியவர்கள். ரஜோகுணத்தில் இருக்கக்கூடியவர்கள் இந்த பூர்லோகத்துல இருக்கக்கூடியவர்கள். தமோ குணத்தில் இருக்கக்கூடியவர்கள் அதுல எந்த ஏதாவது அவங்களுடைய பாவங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த இடத்துக்கு அவர்கள் வந்து செல்வார்கள். இதுதான் வந்து கர்ப்போதயா ஓஷன் அப்படின்றது சொல்லுவாங்க.
ஹரே கிருஷ்ணா. 19 நீங்க படிச்சுட்டீங்க. சோ எல்லா செயல்களிலும் இயற்கையின் குணங்களை தவிர வேறு கர்த்தா யாரும் கிடையாது என்பதையும், பரமபுருஷ பகவான் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் என்பதையும் அறிந்து முறையாக காண்பவன் இந்த ஆன்மீக இயற்கையை அடைகின்றான். பகவான் இதற்கெல்லாமே அப்பாற்பட்டவர் அப்படின்ட்டு சொல்றாங்க. எதற்கெல்லாம் அப்பாற்பட்டவர்? இந்த குணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். கர்த்தா யாரு அப்படின்னா இயற்கை குணங்களை தவிர வேறு கர்த்தா யாரும் கிடையாது. இந்த ஜடபூமியில நடக்கக்கூடிய எல்லா செயல்களுக்கும் கர்த்தா யாரு அப்படின்னா இந்த முக்குணங்கள் தான் எல்லாமே காரணம். குணங்கள்னாலதான் நம்ம நிறைய பிரச்சனைகள்லாம் நம்ம சம்பாதிக்கிறோம். நம்ம திடீர்னு சத்துவம் ரொம்ப நல்லவனா இருப்பான், திடீர்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க ரொம்ப பேராசை பிடிச்சவனா இருக்கும். சோ அதனால என்ன ஆகுது அப்படின்னா மத்தவங்களை எல்லாம் பகைச்சுக்கிறாங்க இல்லையா? சோ அதனால பரமபுருஷ பகவான் தான் இந்த இயற்கை குணங்களுக்கு எல்லாம் அப்பாற்பட்டவர் என்பதையும் அறிந்து நம்மளுக்கு தெரியணும். என்ன அப்படின்னா பகவான் தான் இந்த மூன்று குணங்களையும் இந்த ஜடபூமிக்காக படைத்தாலும் அவருக்கும் அந்த குணங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது என்று யார் ஒருவர் அறிகின்றார்களோ அவர்கள் பகவானுடைய இந்த வைகுண்ட லோகத்துக்கு அவர்கள் எல்லாமே செல்வார்கள். இதுதான் ஞானம் பகவான் அர்ஜுனனுக்கு கொடுக்கின்றார். 20வதுல உடலை உடையவர் ஜட உடலுடன் தொடர்புடைய இந்த 3 குணங்களிலிருந்து உயர்வு பெற முயலும் போது பிறப்பு, இறப்பு, முதுமை மற்றும் இவற்றின் துன்பங்களிலிருந்து விடுதலை பெற்று இந்த வாழ்விலேயே அமிர்தத்தை சுவைக்க முடியும். அதான் சொல்றாங்க, நம்ம எப்படி இந்த வாழ்விலேயே நம்ம பகவானை நோக்கி நம்ம எல்லாம் பண்ணினோம் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம இந்த முக்குணங்களை அது எந்த குணத்துக்கு நம்ம சேரணும் அப்படின்னா சத்துவ குணத்துல நம்ம சேர்ந்து அதை சுத்த சத்துவமாக உயர்ந்த குணங்களோட அப்பதான் நம்ம பகவானை சென்றடைய முடியும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம எப்பவுமே பிறப்பு, இறப்பு, நம்மளுக்கு வயதார்ந்து இதெல்லாம் அந்த துன்பத்திலேருந்து நம்ம உழந்துட்டே இருப்போம். பகவானை இன்னைக்கு நம்ம சரணடைகின்றோமோ அப்போ இந்த துன்பங்கள் அனைவரும் இந்த வாழ்நாள்லயே நம்ம அனுபவிக்க முடியும் அப்படின்ட்டு சொன்னாங்க. பகவானை அறிந்தால் நம்ம இந்த துன்பங்கள்ல இருந்து நம்ம விடுதலை ஆகும் அப்படின்றது ஒரே ஒரு இதுதான் இங்க கொடுத்திருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த இதுல பாத்தீங்க அப்படின்னா இங்க ஆன்மீக குரு அவருக்கு உபதேசம் செய்யறாரு. அர்ஜுனன் வேணும்னு எம்பெருமானே இந்த மூன்று குணங்களையும் கடந்தவனை அறிவதற்கான அறிகுறி என்ன? சோ எப்படி நான் தெரிஞ்சுக்கிறது இந்த முக்குணங்கள் எல்லாத்தையும் கடந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு 3 குணங்கள், அதாவது சத்துவகுணமும் இல்லை, ரஜோகுணமும் இல்லை, தமோ குணமும் இல்லை. அதனால அவங்க என்ன குணத்துல சேர்ந்திருக்காங்க அப்படின்னா சுத்த சத்துவகுணம். அதாவது பகவானை அடையக்கூடிய வழியில அவங்க நின்றுட்டு இருக்காங்க. அவனது நடத்தைகள், அவர் நடத்தை எப்படி இருக்கும், அவர் இயற்கை குணம் இருந்து அவன் உயர்வு பெறுவது எவ்வாறு, அப்பேற்பட்டவர் உயர்வு பெறுவது எவ்வாறு அப்படின்ட்டு கேட்கிறாங்க. சோ அதுக்கு இவர் சொல்றாங்க. சோ என்ன இது அப்படின்னா புருஷோத்தம் முழு கடவுள் கூடினா பாண்டுவன் மைந்தனே பிரகாசம், பற்றுதல், மயக்கம் ஆகியவை தோன்றி இருக்கும் போது அவற்றை வெறுக்காதவராகும். எல்லாம் நம்மளுக்கு முன்னாடி எப்படி அப்படின்னா ஜப்பான்ல ஒரு ஸ்கூல்ல பசங்களுக்கு அந்த எப்படி நம்மள கண்ட்ரோல் பண்றது அப்படின்றதுக்காக நம்மள நாமளே எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கிறது அப்படின்றதுக்காக ஒரு டெஸ்ட் வைக்கிறதுக்காக என்ன பண்ணாங்க, இந்த ஒரு 3rd ஸ்டாண்டர்ட் ஆஃப் 4th ஸ்டாண்டர்ட் பசங்களுக்கு என்ன பண்ணாங்க, அந்த டீச்சர் கேக் கொண்டு வந்தாங்க. கேக் எல்லாம் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? கேக் கொண்டு டேபிள் மேல வச்சாங்க. எல்லா பசங்களும் ஓடி வந்ததுங்க, மேம் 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 அப்படின்ட்டு. சோ உடனே அவங்க என் டீச்சர் சொன்னாங்க, எல்லாருக்கும் தருவேன் நானு, ஆனா ஒரு கண்டிஷன். சோ இது அப்படியே இருக்கும், யாரும் அதுகிட்ட வரக்கூடாது, நீங்க எல்லாரும் உங்க பிளேஸ்லயே இருங்க. ஒரு 5 மினிட்ஸ் உங்களால, சாரி 10 மினிட்ஸ் உங்களால அந்த அது கிட்ட வராம, அதை தொடாம, அதை டேஸ்ட் பண்ணாம யாரு இருக்காங்களோ அவங்களுக்கு முழு கேக்க கொடுத்துருவேன் அப்படின்ட்டு சொல்றாங்க. ஒவ்வொருத்தரும் அந்த சில பசங்களுக்கு எல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சது, சில பேருக்கு எல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு ஒவ்வொருத்தரும் அப்படின்னு பண்றாங்க. சோ அப்புறம் 10 நிமிஷம் ஆயிட்டப்ப அந்த டீச்சர் கிளாஸ் பண்ணாங்க. அவங்க அந்த இடத்துல இல்ல, கிளாஸ்ல அவங்க கிளாஸ் விட்டு வெளில போயிட்டாங்க. என்னதான் பண்றாங்க பசங்க அப்படின்னு சொல்லிட்டு கேமரா இருக்கும் இல்லையா, அதனால கேமரா மூலமா சில பசங்க எல்லாம் இது இந்த டேபிள் கிட்ட வருதுங்க, சில பசங்க எல்லாம் அங்க இருந்தபடியே பார்த்துட்டு அப்படிலாம் நாக்கெல்லாம் வச்செல்லாம் பண்ணிட்டு இருக்குங்க. சில பசங்க ரொம்பவே எதுக்குமே அசையாம அப்படியே இருக்கக்கூடியவர்கள் இருந்தாங்க. அப்ப பார்த்துட்டு இந்த டீச்சர் வந்த உடனே யாரெல்லாம் இது பண்ணீங்க அப்படின்னு யாரும் வாய் திறக்கல, நாங்கெல்லாம் வரவே இல்லை மிஸ் அப்படின்லாம் சொன்னாங்க. சோ அப்ப சொன்ன யாரெல்லாம் வந்தாங்க என்னன்றது எனக்கு தெரியும், நான் ஹேவ் அ கேமரா அப்படின்ட்டு சொன்னாங்களாம். சோ அதுல ஒரு 2 பசங்க மாத்திரம் எந்த அசையுமே இல்லாம அப்படியே உட்கார்ந்து இருந்தாங்களா. அந்த பசங்களை கூப்பிட்டு இதை கொடுத்தாங்க.
சோ இது வந்து ஒரு ட்ரைனிங் எதுக்கு அப்படின்னா, நம்ம ஹவு டு கண்ட்ரோல் அவர் சென்சஸ் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஏதாவது வந்து இது நம்மளுக்கு முன்னாடி நிறைய வச்சிருப்பாங்க, எல்லாத்துக்கும் நம்ம வந்து இதுவாகக்கூடாது, வெறுக்கவும் கூடாதுன்னு சொல்றாங்க. அதெல்லாம் வெறுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த இருமையில நீங்க வந்துருவீங்க. இதை பார்த்தா எனக்கு பிடிக்கும், இதை பார்த்தா நான் வெறுப்பேன் அப்படின்றது இருக்கக்கூடாது. சோ அவை மறந்திருக்கும் போது அவற்றிற்காக ஏற்க முடியாது. அது இல்லை அப்படின்னா, சே அது வந்து கொண்டாங்க அவங்க அப்பயோ வாழ்ந்திருக்கலாம், அப்ப வந்து வேணாம்னு சொல்லிட்டு நானு அப்படின்னு சொல்லிட்டு ஏக்கப்படுறது இல்லை. அந்த மாதிரி இருக்கு. இயற்கை குணங்களின் விளைவுகளுக்கு மத்தியில் ஸ்திரமாக நம்ம வந்து புத்தி வந்து சஞ்சலமே இருக்கக்கூடாது. அதாவது அப்படி பண்ணலாமா இப்படி பண்ணலாமா அப்படின்ற சஞ்சலமே இருக்காது. கிளியர் மைண்டா இருக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நடுநிலையில் பேலன்ஸ்ட் மைண்டா இருந்து அப்பாற்பட்டு இருப்பவனும் குணங்களே செயல்படுகின்றன, இது எது இது பண்றது செயல்படுகின்றன என்பதை அறிபவனும். சோ இது எதை நம்மளை வந்து கண்ட்ரோல் பண்றது யார் ஒருவன் அறிகின்றானோ. சோ நம்ம வந்து முக்குணங்கள் தான் நம்மளை வந்து கண்ட்ரோல் பண்றது, நம்மளை வந்து தூண்டி விடுறது. நீ அதை பண்ணு பண்ணு பண்ணு, அதை போய் சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு, அங்க போய் நீ பண்ணு அப்படின்றதெல்லாம் சொல்றது வந்து அந்த முக்குணங்களா. சோ அந்த முக்குணங்களை வந்து அவங்க வந்து கண்ட்ரோல் பண்றாங்க. தன்னில் நிலை பற்றி இன்பத்தையும் துன்பத்தையும், இன்பம் வந்தாலும் சரி துன்பம் வந்தாலும் சரி சமமாக நம்ம இருக்க வேண்டும். மண்ணையும் சரி கல்லையும் சரி பொன்னையும் சரி சமமாக காண்பவன். மண்ணு கொடுத்தாலும் ஓகே, கல் இது அதுதான் வந்து ரொம்ப ஞானியாக இருக்கக்கூடியவர்கள், சன்னியாசியாக இருக்கக்கூடியவர்கள் வந்து தங்கத்தையோ பணத்தையோ வந்து கையிலேயே தொட மாட்டாங்க. அப்பேற்பட்டவர்கள் தான் வந்து உண்மையான ஒரு சன்னியாசி அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். சோ அவங்களுக்கு வந்து எது கொடுத்தாலும், மண்ணை கொடுத்தாலும் கல்லை கொடுத்தாலும் பொண்ணை கொடுத்தாலும் எல்லாம் ஒரே மாதிரியே நினைச்சுப்பாங்க. சோ பிரியமானவற்றிலும் பிரியமற்றவற்றிலும் சமநிலை விடு. எனக்கு இது பிடிக்கும் இது பிடிக்காது அப்படின்றதுல வந்து சமநிலையாக இருக்கக்கூடியவர்கள். திடமானவரும், இது எப்பவுமே வந்து திடமா இருக்கும், அதுல வந்து ஒரு வேவரிங்கே வந்து கிடையாது. வேவரிங் மைண்ட் இருந்தாலும் ரொம்ப ஆபத்து. திடமானவனும் புகழ்ச்சி இகழ்ச்சி மானம் அவமானம் ஆகியவற்றில் சமமாக இருக்க வேண்டும். உனக்கு வந்து வெற்றி காணணும் அப்படின்னா நிறைய அவமானங்களை நம்ம வந்து சந்திக்க வேண்டும். அவமானம் தான் வந்து அடிக்கல். எதுக்கு அப்படின்னா வெற்றிக்கும் அடிக்கல் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. ஒருத்தர் உங்களை அவமானப்படுத்தல அப்படின்னா நம்ம வந்து வெற்றியை வந்து அடையவே முடியாது. அவமானப்படுத்தினாதான் அது வெகுண்டு எழுவோம் நம்ம. அப்பதான் நம்மளுக்கு வந்து நான் வந்து இவன் சரியாவும் படிக்க மாட்டேன், நான் கிளாஸ்க்கும் ஒழுங்கா போக மாட்டேன், இவன் எப்படி உருப்படுவானா என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லும் போது உடனே நம்ம என்ன சொல்றாங்க, ரொம்ப பெருமையா சொல்றாங்க அம்மா அப்படின்னு நினைச்சுக்க கூடாது. அது வந்து நம்மளுக்கு வந்து அப்படியே ஊசி தைக்கிற போல தைச்சிருக்கணும். உடனே நம்ம என்ன பண்ணணும், எப்படி அவங்க என்னை பத்தி சொல்லலாம், நான் அப்படியே நான் ஷைன் பண்ணி காமிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு வெகுண்டு எழுவோம்ல, அதுதான் வந்து சிறந்தது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ சமமாக இருக்க வேண்டும். நண்பனையும் எதிரியையும் வந்து ஈக்குவலா வந்து ட்ரீட் பண்ணணும். பலநோக்கு செயல்களையும் துறந்தவர். இது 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 நான் பண்றேன், இதனால எனக்கு இந்த லாபம் அப்படின்ற அந்த பலநோக்கு செயல்களை வந்து துறக்க வேண்டும். மனிதன் இயற்கை குணங்களை கடந்தவனாக கூறப்படுகின்றான். சோ அதனால இந்த முக்குணங்களையும் தாண்டி அவன் வந்து சுத்த சத்துவ குணத்தை அடைகின்றான் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. இது வந்து நாரதர் வந்து அந்த மாதிரி ஒரு நிலையை வந்து, அதனாலதான் அவரால் வந்து எல்லா லோகங்களுக்கும் அவங்க வந்து செல்ல முடிகின்றது. கிருஷ்ணா. சோ எந்த சூழ்நிலையிலும் தவறாமல் எனது பூரண பக்தி தொண்டில் ஈடுபடுவோம் ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்ம நிலைக்கு வந்தடைகின்றார். யார் ஒருத்தர் வந்து பகவானுடைய பியோர் டிவோஷனல் சர்வீஸ்ல இருக்காங்களோ, பகவானுடைய சர்வீஸ்ல இருக்கும் போது இந்த முக்குணங்களை வந்து நம்மளை வந்து தாக்கவே தாக்காது. அதுவும் என்ன மாதிரியான குணம் இது அப்படின்னா, சர்வீஸ்னா அவர்தான் அப்படின்ற மாதிரி ஃபுல் டோட்டலா நம்ம வந்து சரண்டர் பண்ணும் போது நம்ம வந்து இந்த இயற்கை குணங்களை வந்து நம்ம கடந்து செல்வோம் அப்படின்றாங்க. நிறைய ஞானிகள் முனிவர்கள்லாம் இதை வந்து கடந்து சென்றிருக்கிறார். அடுத்தது வந்து இது வந்து மேலும் மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதும் இறுதி இன்பத்தின் தரதுமான அருவ பிரம்மனின் ஆதாரம் நான் தான். பகவான் வந்து சொல்றாரு, சில பேர்லாம் வந்து அருவ பிரம்மனை வந்து வழிபடுவார்கள், அவரை நோக்கி தியானம் செய்வார்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்கல்ல. முதல்ல வந்து அருவ பிரம்மனை படைத்ததே வந்து பகவான் தான் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். நான் தான் அதுக்கு ஆதாரமே, அந்த அருவ பிரம்மனுக்கும் நான் தான் ஆதாரம். நீங்க இந்த ஜென்மால நீங்க வந்து அருவ பிரம்மனை அடைந்து அடுத்த ஜென்மாவை திருப்பி பிறப்படுத்து அதுக்கு அடுத்த ஜென்மா என்னை வந்து அடைவீர்கள். கண்டிப்பா யார்கிட்ட வரணும் அப்படின்னு, எங்கிட்டதான் வந்து சேரணும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. பகவான் வந்து சொல்றதே அதான், எது எப்படி ஆகட்டும் கடைசியா என்கிட்டதான் நீ வரணும் அப்படின்றாரு. அதுதான் இங்க வந்து சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. இதுதான் நம்பர் ஆஃப் புக்ஸ் ஆர். உங்களுக்கு வந்து இது நோட்டிபிகேஷன் வந்திருக்கு, உங்களோட குரூப்ல வந்து போட்டிருப்பாங்க. இந்த பக்தி சதாச்சாரன் இருக்கு, அப்புறம் வந்து லெவல் 2 ப்ரீ பக்தி சாஸ்திரி கிளாஸஸ் எல்லாம் இருக்கு. ஸோ அந்த கிளாஸஸ் நீங்க வந்து சேர விரும்பணும் அப்படின்னா அந்த லிங்க்ல வந்து போனீங்க அப்படின்னா
உங்களுக்கு வந்து லெவல் 2 கிளாஸஸ் வந்து அட்டென்ட் பண்ண முடியும். அதை வந்து நீங்க ரெஜிஸ்டர் பண்ணுங்க. வந்து பக்தி ப்ரீ பக்தி சாஸ்திரி, அதுக்கப்புறம் சதாச்சார் கிளாஸ்ல வந்து எல்லா விதமான எப்படி நம்மளுடைய முறையாக நம்ம வழிபாட்டு முறைகள், அப்புறம் வந்து அவதாரங்கள் பத்தி எல்லாம் வந்து சொல்றது, அப்புறம் வந்து கோஸ்வாமிகள் பத்தி எல்லாம் வந்து சொல்லக்கூடியது வந்து இந்த சதாச்சார் கிளாஸ் அப்படின்ட்டு வந்து சொல்றது. ஸோ இதுல ரெண்டுமே நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் மந்த்ல இருந்து உங்களுக்கு நீங்க வந்து கிளாஸஸ் வந்து ஆட்டோமேட்டிக்கா நீங்க வந்து அட்டென்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து அந்த குரூப் கிரியேட் பண்ணுவாங்க. குரூப் கிரியேட் பண்ண உடனே நீங்க ஆட்டோமேட்டிக்கா அந்த கிளாஸஸ் வந்து நெக்ஸ்ட் மந்த் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். அதுல வந்து நீங்க அட்டென்ட் பண்ணலாம். உங்களுக்கு வந்து குரூப்ல வந்து லிங்க் அமைச்சிருக்காங்க. அந்த லிங்க்ல போய் நீங்க ரெஜிஸ்டர் பண்ணுங்க. கிருஷ்ணா. சோ இதுதான் வந்து சொல்றாங்க ப்ரீ பக்தி பிக்ஷா அப்படின்றது வந்து பகவத்கீதையை வந்து டீட்டெயிலா படிப்போம். அப்புறம் வந்து பாகவதம் வந்து தினம் வந்து காலையில 6:30 இருக்கு. அதை வந்து நீங்க அட்டன் பண்ணலாம். அப்புறம் வந்து நம்ம வந்து நிறைய உபரிஷத்து இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த இந்த கிளாஸ்லயே நம்ம வந்து குந்தியை பத்தி நம்ம படிக்கிறோம். அப்புறம் வந்து இவர் கபில முனிவர் பத்தி படிக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து சைத்தன்ய மகாபிரபு பத்தி படிக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து செகண்ட் சான்ஸ். இப்ப எல்லாருக்குமே வந்து செகண்ட் சான்ஸ். நம்ம வந்து ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நான் ஃபெயில் ஆயிட்டேன் அப்படின்னா அது நம்ம வாழ்க்கையில ஃபெயில் ஆகுறது இல்லை. வாழ்க்கையிலே ஃபெயில் ஆனவர்களுக்கு எல்லாம் கூட 2வது சான்ஸ் வந்து கொடுக்குறாரு பகவான். அதுதான் வந்து செகண்ட் சான்ஸ் அப்படின்ட்டு வந்து ஒரு புக் இருக்கு. அதை வந்து பிரபுஜி வந்து எடுத்துட்டு இருக்காரு. சோ அப்புறம் இது எல்லாமே எந்த மாதிரி அப்படின்னா இப்ப நான் பேசிட்டே இருக்கேன், நீங்க பாட்டுக்கு கேட்டுட்டு இருக்கீங்க, அவ்வளவுதான். உங்களோட ரெஸ்பான்ஸ் இருக்கணும். இந்த கிளாஸஸ்ல எல்லாம் வந்து ரெஸ்பான்ஸ் இருந்தாதான் இரு வழியாக வந்து இப்ப பேச்சுவார்த்தை பண்ணாதான் உங்களுக்கு வந்து ஒரு உண்மை நிலை என்னன்றது நம்மளுக்கு புரிஞ்சுதான் இல்லையா அப்படின்றது வந்து தெரியும். இது வந்து நான் ஏதோ சவுத்துக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி இருந்துட்டு இருக்கு. அதனால நீங்க வந்து இன்டராக்டிவா இருங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு தெரியும். ஏன்னா காலேஜஸ்ல எல்லாம் நீங்க இன்டராக்டிவா, ஸ்கூல்ஸ்லயோ இல்ல ஆபீஸ்லயோ நீங்க இன்டராக்டிவா இருந்தாதான் உங்களால வந்து மேலும் முன்னேற முடியும் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். அதனால எந்த டவுட்டோ எதா இருந்தாலும் நீங்க வந்து கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. உங்களை இதுல வந்து கொடுத்துருக்கு. உங்களோட லிங்க்ல உங்க குரூப்ல வந்து இதை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க அதை வந்து அப்புறம் பசங்களுக்கு கூட வந்து ப்ரோக்ராம் இருக்கு இதுல வந்து. ஹரே கிருஷ்ணா மாதாஜி சொல்லுங்க. சொல்லுங்க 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 ஸ்வாதி. இன்னைக்கு நான் கிளாஸ் அட்டெண்ட் பண்ணேன் மேம். அந்த லெவல் 2 கிளாஸ். அப்படியே எந்த இது அட்டெண்ட் பண்ணீங்களா? சதாச்சார். ஆமா இன்னைக்குதான் ஃபர்ஸ்ட் அட்டெண்ட் பண்ணேன். இப்போதான் லிங்கே ரெஜிஸ்டர் பண்ணேன் நான். இன்னைக்குதான். ஓ 5 மணி கிளாஸா? இவ்வளவு நாள் நமக்கு ஆமா. ஓகே ஓகே ஓகே. அதான் அந்த இது பத்தி சொல்லிருப்பாங்க. நல்லா இருக்கா? ஆனா நல்லா இருக்கு. ஆனா நிறைய பேர் அதுல படிக்க இன்ட்ரெஸ்டா இருக்காங்க நிறைய பேர். ஆனா இதுல இல்ல. ஆமா அது வந்து அது பிராக்டிக்கலா என்ன பண்ணணும்ன்றது. அது பிராக்டிக்கலா பண்றதுக்கு முதல்ல வந்து பகவத்கீதையை பத்தி நம்மளுக்கு வந்து தெரியணும். பகவான் இங்க என்ன சொல்லியிருக்காருன்னு தெரிஞ்சுட்டாதான் நம்ம அதை புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா அது அடிக்கடி வந்து பகவத்கீதையும் பாகவதம் பத்தி நிறைய வந்து கொட்டேஷன்ஸ் வந்து அதுல இருந்து வரும். இதை புரிஞ்சாதான் அதை வந்து புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா பகவான் இதுலயே நிறைய வந்து சொல்லிட்டாரு. இதுல இருந்து எடுத்துதான் அவங்க வந்து அதை வந்து கொடுத்துருக்காங்க. அதுதான் வந்து சொல்றது. இந்த யூத் தான் வந்து கம்மியா இருக்கு. இதெல்லாம் வந்து ஜாஸ்தியாவே இருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட் இருந்தானா கேளுங்க. சோ இது வந்து குணத்திரய விபாக யோகம். குணங்களை பத்தி நம்ம வந்து தெரிஞ்சிடணும். நம்ம எந்த குணத்துல இருக்கோம் அப்படின்றத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த குணம் வந்து நம்ம வந்து அடிக்கடி நம்மள வந்து செக் பண்ணிக்கணும். நம்ம இந்த குணத்துல இருக்கோமா? ஏதாவது கோவப்பட்டோம் அப்படின்னா ஐயோ நம்ம ரஜோ குணமா இருக்கோம், நம்மளுக்கு வந்து நம்ம திருப்பி எங்க போவோம் அப்படின்னா திருப்பி பிறப்ப ஆரம்பிக்குமே. அதனால கோவத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறோம். ஸோ அதுதான் வந்து சொன்னாங்க. இப்போ வந்து நம்ம குட்னஸ், அதாவது நல்ல இதுல இருந்தோம் அப்படின்னா நம்மளோட ஆக்டிவிட்டிஸ் என்ன இருக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான ஆக்டிவிட்டிஸ் நம்ம வளர்த்துக்கணும் அப்படின்றது இருக்கு. என்ன அப்படின்னா நம்ம என்ன மாதிரியான புக்ஸ் படிப்போம். குட்னஸ் சத்துவகுணத்தில் இருக்கக்கூடியவர்கள் வந்து மோட்டிவேஷனல் புக்ஸா வந்து படிப்பாங்க.
அதே மாதிரி ரஜோகுணத்தில் இருக்கக்கூடியவர்கள் எந்த மாதிரியான புக்ஸ் வந்து புக்ஸ் படிப்பாங்க அப்படின்னா த்ரில்லிங் ஸ்டோரிஸ் வந்து படிப்பாங்க. அப்புறம் வந்து சயின்ஸ் அதை பத்தி எல்லாம் வந்து படிக்கக்கூடியவர்கள். இக்னரன்ஸ், அதாவது மோட் ஆஃப் இக்னரன்ஸ்ல இந்த தமோ குணத்துல இருக்கக்கூடியவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா எதெல்லாம் வந்து பார்க்க கூடாதுன்னு சொல்றாங்களே, எந்தெந்த சைட் எல்லாம் பார்க்க கூடாது, நெட்ல பார்க்க கூடாதுன்றாங்களே அதை வந்து பார்க்கக்கூடியவர்கள் வந்து தமோ குணம். வேலையும் அப்படிதான் நம்ம பண்ணோம். சத்துவகுணத்துல இருக்கக்கூடியவர்கள் வந்து டீச் பண்றதுல ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. அப்புறம் வந்து இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்ப பார்த்தாலும் மணி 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 அப்படின்ற மாதிரி. தமோ குணத்துல இருக்கக்கூடியவங்க எப்பவுமே வந்து இந்த ஆல்கஹாலு இல்லைன்னா ட்ரக்ஸ் அதுல வந்து அடிக்ட் ஆயிடுவாங்க. இந்த மாதிரி நிறைய வந்து விசிட்டிங் பிளேஸ், ஸ்டேட் ஆஃப் மைண்ட் எப்படி இருப்பாங்க அப்படின்னா சத்துவகுணத்தில் இருக்கக்கூடியவர்கள் எப்பவுமே வந்து ஹாப்பியா இருப்பாங்க. இவங்க வந்து ரஜோகுணத்துல இருக்கக்கூடியவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்பவுமே வந்து ஒரு அவங்களுக்குள்ளேயே ஒரு போராட்டம் நடக்கும். அப்புறம் வந்து பேராசை வந்து ஜாஸ்தியா இருக்கும். தமோ குணத்துல இருக்கக்கூடியவர்கள் வந்து லேசியா இருப்பாங்க, ரொம்ப டல்லா இருக்கக்கூடியவர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். எப்பவுமே அவங்க வந்து மேல ஸ்பிரிச்சுவலா அட்வான்ஸ் ஆகிறது ரொம்பவே வந்து யோசிக்கக்கூடியவர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஒரு ஒரு சமயத்துல ஒன்னொன்னு வந்து நம்மள வந்து டாமினேட் பண்ண வைக்கும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. So वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिद्धभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு வந்து